सिद्धि विनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरणम जय जय राम राम। गोपिका जीवन स्मरणम गोविंद गोविंद। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या। विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने। सीहिमा शून्यकवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ। काचित्तमः कन्दळी काहमाक्ष्याः करुणाकटाक्षलहरी। काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे। सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिस्सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणोक्त श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं। नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं। मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं। नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना। हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकञ्चापरेण। भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा। भासमाना असमाना साहमे वाग्देवतेयं। निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम्। आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं। वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं। यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम्। आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं। भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले। हैहिमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीणासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते। तत्त्वं मुनिभ्यः परं व्याहक्षान्तं भरनाधिभिः परिवृतं। राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः। नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं। वाहतालयेशमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं। भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणं
उपन्यास महारत्नम अज्ञात कटुभाषणम अनंतराम योगींद्रम मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वंदे परमानंदमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानंदरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वंदे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वंदे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆஹாரியக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து இன்புதூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தம் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினிக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தபத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரஜே நமஹ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகுண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மணே நமஹ குருபவனபுரேஷாய நமஹ சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ வாக்தேவ்யை நமஹ ஓம் ஹனுமதே நமஹ ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஶ ஸ்ரவண பட்டன மாத்ரேன பக்துஷ்ச ஸ்ரோஹோத்ரீணாம் தர்மாதி நிகில புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலிகல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே சுந்தரகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்க பூர்வ கதா சங்கிரஹஸ்ச ஸ்ரீஹரஜே நம. ஸ்ரீகப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் நேற்றைய தினம் சுந்தரகாண்டத்தை ஆரம்பித்தோம். சுந்தரகாண்டத்துக்கு இருக்கக்கூடிய பெருமையை சொல்லி முடியாது. போஜரும் காளிதாசனுமா சேர்ந்து சம்பூராமாயணம் ஒன்று ரச்சனை பண்ணாள்னு ஆரம்பத்திலேயே சொன்னேன். அந்த சம்பூராமாயணத்துலேயும் இந்த சுந்தரகாண்டம் தகாரத்தில் ஆரம்பம். தத்தோ ஹனுமான் தசகண்டனீதாம் சீதாம் விஜயதும் பதிச்சாரணானாம் மகேந்திர சைலஸ்ய ககேந்திர வேகா பிரஸ்தாத் உதஸ்தாத் பிரதமான வேகா. தகாரத்தில் மாத்திரம் ஆரம்பம் இல்லை. வால்மீகி என்ன திருஷ்டாந்தம் சொன்னாரோ அதே திருஷ்டாந்தத்தை காளிதாசன் சொல்லியிருக்கார். கருட வேகத்தில் கிளம்பினார்னு இருக்கு. இந்த சுந்தரகாண்டத்துக்கு ஆரம்பத்தில் ஒரு பாட்டு கம்பர் நமக்கு ரொம்ப அற்புதமாக அனுகூலம் பண்ணி கொடுத்தார். மகாபிரிவா தரிசனத்துக்காக ரொம்ப வருஷம் முன்னாடி ஜஸ்டிஸ் எம்எம் இஸ்மீலுங்கிறவர் இருந்தார். அவர் அந்நிய மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நம்ம மதத்தில் ஒரு அபிமானம் உண்டு. முக்கியமாக கம்பரமாயணத்தில் ரொம்பவே அவருக்கு ஈடுபாடு. பெரியவாள் தரிசனம் பண்ணும்பொழுது பெரியவா இஸ்மேல் பார்த்து கேட்டா, கம்பர் அத்வைதம் சொல்லியிருக்கார் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். இவர் கம்பரமாயணம் முழுக்க கரைச்சி குடித்தவர். பெரியவாளுடைய சந்நிதியில் டக்குன்னு ஞாபகம் வருமா, பெரியவா இந்த பாட்டை சுந்தரகாண்டத்துடைய ஆரம்பத்தில் கம்பர் அனுகிரகம் பண்ணி கொடுத்த பாட்டு எடுத்து காட்டினார். இத்தனைக்கும் கம்பர் விசிஷ்டாத்வைதி, கம்ப நாட்டு ஆழ்வார் அப்படின்னு அவர் வழங்குறது வழக்கம். ஆனா இந்த இடத்துல சுத்த அத்வைதத்தை சொல்லிருக்க. தெருவில் நடந்து போயிட்டு இருக்கிற போது ஏதோ ஒரு பூ மாலை கீழே விழுந்திருக்கு. அது பூ கூடையில கொண்டு போகக்கூடிய பூக்காரியிட்டேந்து விழுந்ததோ, சுவாமி புறப்பாடின சுவாமியுடைய கண்டத்திலேருந்து விழுந்து விட்டோ தெரியாது. மொத்தத்துல ஒரு மாலை அந்தி மந்தி வேலை, கொஞ்சம் இருட்டு கொஞ்சம் வெளிச்சம்.
பூர்ணமான வெளிச்சமாக இருந்தால் ஸ்பஷ்டமாக தெரியும், பூர்ணமான இருட்டாக இருந்தால் ஒன்றும் தெரியாது. இந்த அந்திமந்தி வேளையில் இந்த மாளிகை பார்த்த உடனே பாம்புன்னு ஒருத்தனுக்கு தோன்றி போயிடுச்சு. வாஸ்தவத்தது பாம்பு இல்லை, பொய்மை அரவுங்கிறார் கம்பா. இல்லாத ஒரு அரவு, அரவுங்கிறது பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் பயத்தை ஏற்படுத்தி விட்டு, பக்கத்தில் யாரோ ஒருத்தர் வந்து டார்ச் அடித்து காட்டினா அது மாலை தான் பாம்பு இல்லை. அது மாதிரி மாலைன்னு ஒன்று ஆதாரம் இருக்கிறதுனால தான் தெர் இஸ் அ சூப்பர் இம்போசிஷன் ஆஃப் தி ஸ்னேக் ஓவர் தி ஆக்சுவல் ஃபிகர் ஆஃப் எ கார்லண்ட். சாஸ்திரங்களில் இந்த மாலையை அதிஷ்டானம்னு சொல்லுவாள். அதுக்கு மேலே கல்பிதமாக இருக்கக்கூடிய பாம்பை ஆரோபித்தம்னு சொல்லணும். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சமானது பாம்பாட்டமா, பிரம்மம்தான் இது சத்தியமான ஆதாரமாக இருக்கு. அந்திமந்தி வேலையாக இருக்கிறதுனால சரியாக வெளிச்சம் இல்லாததுனால பாம்புங்கிற தப்பான கிரகணம் ஏற்படுற மாதிரி, ஞானம் இல்லாததுனால ஞானமே அடியோட இல்லாமல் ஒரு மரத்தை போல கல்லை போல இருந்துவிட்டால் ஒன்றுமே தோணாது. ஞானிகளை போல பூர்ண ஞானம் இருந்துவிட்டால் சந்தேகமே வராது. ஞானம் அஞ்ஞானம் ரெண்டு நம்ம இடத்துல கொஞ்சம் கலந்துருக்கு. அந்த கலந்துருக்கிறதுனால பிரம்மத்தை பார்க்குற போது உலகமாக தோணுது. ஆனால் இதுக்கு சாதாரணமான டார்ச் அடித்து பிரயோஜனம் இல்லை. எந்த ஒரு பரமாத்மாவுடைய அனுகிரகத்தால் இந்த பாம்பு என்ற பிரம விலகணுமோ, லோகம் சத்தியம் என்ற பிரம விலகணுமோ, அந்த பரமாத்மா வஸ்து தான் கோதண்டத்தை கையில் ஏந்திண்டு ராமனா வந்தார், லங்கையில் சஞ்சாரம் பண்ணாள், வேதங்களுக்கெல்லாம் முடிஞ்ச முடிவுக்கு இறுதியாக இருக்கக்கூடியவர், அலங்களில் தோன்றும் பொய்மை அறவன பூதம் என்றும், விலங்கிய விகாரப்பாட்டில் வேறுபாடு உற்ற வீக்கம் கறங்குவது எவரை கண்டால் அவர் என்பார் கைவிலேந்தி, இலங்கையில் புரிதார் என்றே மறைகளின் இறுதியாவார். ஒரு பாட்டில் அப்படி ஒரு நாலு வரிக்குள்ள பரம சாரத்தை சொல்லிட்டு போயிட்டாரே. என்ன அழகாக அந்த அத்வைதத்தில் இவ்வளோதானே இருக்குது, எல்லாம் அடங்கி போயிடுச்சு. இவ்வளோதான் இருக்குது நமக்கு சுலபமாக தோணலாம். அதை புரிஞ்சதுக்கு எத்தனையோ ஜென்மாக்களுடைய தபஸ் வேணும். அத்வைத்தம் லேசில் புரியாது, அத்வைத்தத்தில் வாசனை வராது. ஈஸ்வரானுகிரகம் இருந்தால்தான் அத்வைத சாஸ்திரத்தில் வாசனை ஏற்படும். இதெல்லாம் அப்பேதீக்ஷுவால் சொல்லிருக்க. எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்களில் யாரோ ரெண்டு பேருக்கோ மூணு பேருக்கோ தான் அத்வைத வாசனை ஏற்படும். அந்த வாசனை ஏற்பட்டவர்களுக்குள்ள அத்வைத ஞானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சரளமூட்டி செலுத்தி யாராவது ஒருத்தருக்கு தான் ஏற்படும். ஈஸ்வரானுகிரகாதேவ பும்சாம் அத்வைத வாசனா மகாபய பரித்ராணா தித்ராணாம் ஏவ ஜாயத்தே. பெரிய பயத்தை போக்கி வச்சிடும். எல்லாத்தையும் விட பெரிய பயம் மறுபடியும் மறுபடியும் ஒரு மாதாவுடைய கர்ப்பத்தில் வந்து நாம் பிறக்கிறோமே என்ற பயம்தான். அந்த பயத்தை போக்கி வச்சுருமாம் அத்வைத ஞானம் வந்து விட்டார். அந்த அத்வைதத்தால் எந்த ஒரு சுத்த பிரம்மமானது ரெண்டாவது வஸ்து இல்லாத பிரம்மமாக உபனிஷத்தில் பேசப்பட்டதோ, தேசம் காலம் நாமம் ரூபம் இதெல்லாம் உபாதிகள், கண்டிஷனிங் எலிமெண்ட்ஸ், இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதாக தான் பிரம்மத்தை சாஸ்திரங்கள்லாம் பேசுறது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு பிரம்மமானது தனக்குன்னு ஒரு தேசத்தை அயோத்தியை தேர்ந்தெடுத்து, தனக்குன்னு ஒரு காலத்தை திரேதாயுகத்தை தேர்ந்தெடுத்து, தனக்குன்னு ஒரு மங்கள ரூபத்தை நீலமேக சியாமளமான ஆஜானுபவமான ரூபத்தை தேர்ந்தெடுத்து, தனக்குன்னு ஒரு மங்களகரமான நாமாவை ஸ்ரீராமன் என்ற நாமாவை தரித்து, லங்கேல போய் அந்த மாயின் வடிவமாக இருக்கக்கூடிய ராவணனை வதம் பண்ண பிரபு இந்த சாட்சாத் உபனிஷத் பிரதிபாத்தியமான பிரம்மம்னு பெரியவா எடுத்து கொடுத்தா. இந்த பாட்டை ஒரு பெரிய லீடிங் தமிழ் ஸ்காலருக்கு பெரியவா எடுத்து கொடுத்தா. பெரியவா சர்வஜாலோனோ அவளுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவள் சுத்த பிரம்மமாக இருந்ததுனால இவ்வளவு பெருமை இந்த சுந்தரகாண்டத்துக்கு. இந்த சுந்தரகாண்டத்தில் ஜாம்பவானுடைய பரவ உற்சாகரமான வார்த்தையை முன்னிட்டு ஆஞ்சநேய சுவாமி நூறு யோஜன விஸ்தீர்ணமான சமுத்திரத்தை தரணம் பண்ணம்னு மனசில் சங்கல்பம் பண்ணி மனசால கிடுகிடுன்னு வளர்ந்து சரீரத்தால் வளர்றதுக்கு முன்னாடி தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய சூரியனுக்கும் அதே மாதிரி இந்திரனுக்கும் தன் பிதாவாக இருக்கக்கூடிய வாயு பகவானுக்கும் ஸ்வயம்புவாக இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கும் இன்னும் பல தெய்வங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி தெக்க பார்த்து மகேந்திர பகவத்தில் நிற்கிற பொழுது தட்சிணாமூர்த்தியை போல காட்சி அளித்தாள். அந்த
சூழ்ந்திருக்கக்கூடிய வாழ்நாள் எல்லாருக்கும் ரொம்ப கம்பீரமாக ஒரு தைரியம் சொல்லி நான் வெற்றிகரமாக தான் வரப்போகிறேன், ஒரு நாளும் வருங்கையோடு வரமாட்டேன், நேர லங்கையில் போய் தேடுவேன், லங்கையில் பார்க்க முடியலேன்னு சொன்னால் நேர தேவலோகத்துக்கு போவேன், இதே வேகத்தோடு அங்கேயும் கண்டுபிடிக்க முடியலேன்னா திரும்பி வந்து ராவணனை கட்டி இழுத்துன்னு வந்துடுவேன். ராவணன் எங்கேயாவது போய் ஒழிஞ்சா இந்த லங்கைக்குள்ள தானே ஒழிஞ்சிருக்கணும்னு லங்கையே பேர்த்து எடுத்துன்னு வந்துடுவேன். ஆனகிஷ்யாமிவாலங்காம் சமுத்பாட்டியசராவணாம் சர்வதா கிருதகாரியோகம் ஏஹஷ்யாமி சகசீதயா ஏவ முக்த்வா து ஹனுமான் வானரான் வானரோத்தமஹ உத்பபாதாத வேகேன வேகவான் அவிசாரயன் சுபர்ணமிவசாத்மானம் மேஹனே சகபி குஞ்சரஹ. சாதாரணமாகவே ரொம்ப வேகத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடியவர், தன்னுடைய பெஸ்ட் ஸ்பீடில் போகிறார். அவிசாரயன் அந்த ஸ்பீடை தான் பெருசாக ஒரு பிரயத்னம் பண்ணி அட்டைன்மெண்ட் இருக்கோன்னு கொஞ்சம் கூட காட்டிக்காம அனாயாசமாக அந்த வேகம் வந்திருக்கு. இது வந்து திஸ் இஸ் தி ஆல் மார்க் ஆஃப் அ கிரேட் மாஸ்டர், வாட் எவர் பி தி ஃபீல்ட் ஆஃப் ஹியூமன் ஆக்டிவிட்டி, டு மேக் தி மோஸ்ட் காம்ப்ளெக்ஸ் திங்ஸ் சிம்பிள் அண்ட் ஈஸி. பெரிய சங்கீத விதான் அவர் மாட்டில் சிரிச்சுட்டே பாடிட்டுருக்க, இவ்வளோ ஈஸியாக இருக்கே இந்த ராகம் தோணும், நீ பாடிப்பாரு, ஒரு நிமிஷம் வராது அந்த சுரம் சரியாக வராது. அது எத்தனை வருஷங்களுடைய சாதனை இருந்தால் அப்படி அனாயாசமாக கிடுகிடு கிடுகிடுன்னு வரணும். இந்த வித்தியா இருந்தாலும் சரி, வித்வானேவ விஜானாதி வித்வஜன பரிசிரமம், ஒரு வித்வானுக்கு தான் மற்றொரு வித்வான் எவ்வளோ பரிசிரமப்பட்டிருக்காருங்கிறது தெரியும். அந்த மாதிரி ஆஞ்சநேய சுவாமி யோஜனை இல்லாமல் கிளம்பினாலாம் அவிசாரயன்னு எப்படி இருந்தார், நான் சுபர்ணமி வஜாத்மானம் மேஹனே சகபி குஞ்சரா, தன்னையே கருடாழ்வாரை போல பாவித்து கொண்டு கிளம்பினார். இதுக்கு மூணு நாலு வியாக்கியானங்கள் பார்க்கணும். ரொம்ப முக்கியமான வியாக்கியானம், கருட வேகத்தில் கிளம்பினார்னு அர்த்தம். கருட வேகம் எப்படி இருக்கும் யாருக்கு தெரியும், கருடன் ரெக்கைக்கடியில் ஏதாவது ஒரு சென்சாரை அட்டாச் பண்ணி டேக் ஆஃபில் என்ன ஸ்பீடு, இந்த கார் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடலாம் பாருங்க, ஃப்ரம் 0 to 120 kilometers இன் 5 seconds அப்படிலாம் போடுவோம். அது எங்கேயாவது ரேசிங் ட்ராக்கில் தான் பண்ண முடியும், சிட்டியில் எங்கேயுமே அந்த மாதிரி விட முடியாது. அந்த மாதிரி ரேட் ஆஃப் ஆக்சலரேஷன் எவ்வளவு, அப்புறம் க்ரூயிசிங் ஸ்பீடு, காற்றுக்கு அனுகூலமாக இருக்கிற போது என்ன வேகம், காற்றுக்கு எதிர்ப்பாக பறக்கிற போது என்ன வேகம், கீழே இறங்குற போது ரேட் ஆஃப் டிசலரேஷன் என்ன, இதை யார் டேபுலேட் பண்ணுறது, யாராவது பண்ண முடியுமா? இதை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு புண்ணிய புருஷர் தான், அந்த கருடாழ்வாரியே குருவாக அடைஞ்சு திருவகீந்திரபுரம் என்ற க்ஷேத்திரத்தில் ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசமாக பெற்ற சுவாமி தேசிகன். அவர் தன் குருவாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் மேலே கருட பஞ்சாசத்னு ஒரு 50 ஸ்லோகங்கள், பல புராண இதிகாசங்கள்லேருந்து கருடனுடைய சரித்திரத்தில் இருக்கக்கூடிய பல சம்பவங்களுக்கெல்லாம் தொகுத்து ஒரு ஸ்தோத்திரமாக கொடுத்துருக்கார். கருட தண்டகம்னு ஒன்றும், கருட தண்டகத்தில் கருட மந்திரத்துடைய பீஜாட்சரங்களையெல்லாம் வச்சுவிட்டேன். இந்த பீஜாட்சரங்கள் இங்கே இருக்குது, நம்ம அதில் பிரவேசம் பண்ண வேண்டாம். இங்கிலீஷில் ஒரு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் ஒனோமோட்டோஃபியான்னு பேர், ஒனோமோட்டோஃபியாங்கிறது இட்ஸ் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வேர் தி சவுண்ட் இட் செல்ஃப் இண்டிகேட்ஸ் தி மீனிங். அதுக்கு ரொம்ப பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இந்த கருட தண்டகம் தான். கண்ணை மூடிண்டு கேட்டால் அப்படியே ரெக்கை அடிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். தென் யூ கேன் ஹியர் தி லேப்பிங், ஸ்டெடி லேப்பிங் ஆஃப் விங்ஸ் ஆஸ் இ க்ரூயிசஸ் இன் ஸ்டெடி ஃப்ளைட் அண்ட் தி சடன் டிசென்ட் அட் தி எண்ட். இதை ரொம்ப அழகாக ஒரு 4 தண்டகங்களாக கொடுத்துருக்கார். நம பன்னகநத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே கருடமகில வேத நீடாதிரூடம் திஷத்வீடனோத்கண்டிதா குண்ட வைகுண்ட பீட்டீகிருதஸ்கந்தமீடே ஸ்வநீடா கதிப்ரீத ருத்ராசுகீர்த்திஸ்தனாபோகாடோபகூடஸ்புரத்கண்டகவ்ராத வேத வியதாவேபமான த்விஜிக்வாதிபாகல்பவிஷ்பாக்யமான சட்டாரோச்சி சட்டாரோ ரோச்சி விராஜமான காந்தி கல்லோலினி ராஜிதம் ஜெயகருட சுபர்ண தர்வீகராஹார தேவாதிபாகாரஹாரிந்தி பூகஸ்பதி க்ஷிப்த தம்போலி தானாக்கினா கல்ப கல்பாந்த மாதூல கல்போதயானல்ப வீராயுதோத்ய சமத்கார ஜெயித்யா தைத்திய த்வஜாரோக நிர்தாரிதோத்கர்ஷ சங்கர்ஷனாத்மன் கருத்மன் மருத் பஞ்சகாதீஷ சத்யாதிமூர்த்தே ந கஷ்டித் சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நம
ഭുജംഗ്രുവേജ്രനയദ്യാത്മ വിദ്യാ വിധേയാ വിധേയാ ഭവദ്ദാസ്യമാപാദകേത ആപാദയതാശ്ച മേ മനുരനുഗത പക്ഷിവക്ത്ര സ്ഫുരത്താരകശ്ചിത്രമാനുപ്രിയാശേഖരസ്ത്രാഗതാംസ്തിവർഗപവർഗപ്രസൂതിപരവ്യോമദാനുവലദേശിതർപ്പ്വാലകിൽ പരാം ഭക്തിദേനും ജഗന്മൂലകന്ദേം കുന്ദേ മഹാനന്ദദുഗ്ധീം ദദീതാമുദാകാമഹീനാമഹീനാം അഹീനാന്തകാ സുപർണമിവ ചാത്മാനം മേഹനേ സകപി കുഞ്ചരഃ ആരംഭത്തിൽ പാർത്തേലിനാ The rapid flapping of wings as he takes off. Garuda makhila veda nida dirudam. Aparma, the steady cruising. Garuda makhila veda nida dirudam. Dushat peedan otkankita kunta vai kunta piti kita skandamide. Sunida gati prita rudra sukirti stanabhoga gado pabuda spurat kenta kavrata veda vyathave pamana dujikva. ദുജിഗ്വാദിപാകൽപ വിഷ്പാർഗ്യമാണ് സട സ്പടാരോചി സ്പടാരോചി രോചിരാജി കാന്തി കല്ലോധിനി രാജിതം ഇപ്പടി അപ്പിയേ ഗിടുകിടുന്നു കണ്ണുക്ക് പിന്നാടി നിൽപ്പം വന്ന് നിൽപ്പം ഒരു എയർക്രാഫ്റ്റ് ഒന്ന് ഉണ്ട് VTOL വെർട്ടിക്കൽ ടേക്ക് ഓഫ് ആൻഡ് ലാൻഡിങ് എയർക്രാഫ്റ്റ് കാരിയറിലേന്ന് കിളമ്പക്കൂടിയ എയർക്രാഫ്റ്റുക്ക് ரன்வேனா கப்பல் எவ்வளோ இருக்கும் கொஞ்சம் தானே இருக்கும் வர்டிகலி இட் ஹஸ் காட் டு டேக் ஆஃப் வர்டிகலி இட் ஹஸ் காட் டு லேண்ட் அந்த விடிஓஎல் ஏர்கிராஃப்டை கண்டுபிடிச்சவன் டிசைன் பண்ணவன் ஜென்மாந்திரத்திலையாவது இந்த தேசத்தில் பிறந்து கருளாழ்வாரை உபாசிச்சிருக்கான் அப்போ தான் இந்த மாதிரி ஒரு கன்செப்டே அவனுக்கு மனசில் உதிச்சிருக்கும் இட் ஒன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டிஃப்ரென்ஸ் விடிஓஎல் கீழேந்து மேலே போகும் மேலேந்து கீழே வரும் கருவாழ்வார் மேலே வைகுண்டத்திலேருந்து பூமிக்கு வருவார் பூமியிலேருந்து பகவான் ஆயிடுச்சும் திரும்பி வைகுண்டம் போவார் அவருக்கு ஃபியூயல் தேவையில்லை ரன்வே தேவையில்லை பகவான் எப்போ இஷ்டப்படுறாரோ எப்படி இஷ்டப்படுறாரோ உடனே செய்யக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவர் அந்த கருட வேகத்தில் கிளம்பினார்னு காட்டுறதுக்காக சுபர்ணம் இவச்சாத்மானம் மேஹனே சகபி குஞ்சரஹா இன்னொரு காரணம் சுபர்ணா சுபர்ணஹான்னு வேதத்துல கருடனுக்கு சொன்ன பேர் சுபர்ணோசி கருத்மான் அப்படின்னு வேதம் சொல்றது கருடாழ்வார் தந்தையும் தன் தாயாரையும் அடிமத்தனத்திலிருந்து விடுவிக்கிறதுக்காக இந்திரனுடைய கஸ்டடியிலிருந்து அமிர்தத்தை கொண்டு வரத்துக்காக போன பொழுது நம்மிடத்துல இருக்கக்கூடிய அமிர்தத்தை யாரோ ஒருத்தன் கடத்தினு போறானேன்னு இந்திரனுக்கு ரொம்ப கோபம் யுத்தத்துக்கு வந்துவிட்டார் வஜ்ராயுதத்தை பிரயோகம் பண்ண வஜ்ராயுதம் இவர் ஒன்றும் பண்ணாது அப்பேற்பட்ட அபாரமான வலம் கொண்டவர் இருந்தாலும் வஜ்ராயுதம் ரெண்டு விஷயங்கள்ல ரொம்ப சிறந்தது பகவானுடைய சுரூபம் ஆயுதானா மகம் வஜ்ரம் பாகவதோத்தமராக இருக்கக்கூடிய ததீச்சி மகர்ஷியுடைய முதுகெலும்பிலேருந்து ஏற்பட்டது அதனால பகவத் பாகவத சுரூபமாக இருக்கக்கூடிய இந்த அஸ்திரத்துக்கு நாம் தகுந்த மரியாதை கொடுக்கணும்னு கட்டுப்பட்டவரை போல அப்படி கட்டுப்பட்டு இருந்துட்டார் அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டாராம் அப்போ என்ன பண்ணார் இந்த வஜ்ராயுதத்துக்கு ஏதாவது டோக்கன் ஆஃபரிங் கொடுக்கணும்னு தன்னுடைய ரெக்கையில் இருக்கக்கூடிய ஒரு இறக எடுத்து ஒரு ஃபெதர் எடுத்து டோக்கன் ஆஃபரிங்காக கொடுத்தேன் அப்போ இந்திரன் பரம சந்தோஷப்பட்டு உனக்கு எங்கே யுத்தம் பண்ணணும்னு மாத்திரம் தெரியலை எங்கே விட்டு கொடுக்கணும்னு தெரியுது யூ நோ வேர் டிஸ்கிரிஷன் இஸ் தி பெட்டர் பார்ட் ஆஃப் வேலர் அதனால பர்ணம்னு பேர் இந்த இறகுக்கு பர்ணத்தெடுத்து நீ கொடுத்ததுனால உனக்கு சுபர்ணன்னு பேர் ஏற்பட்டும்னு அனுகிரம் பண்ணாள் இந்திரன் அப்புறாமிரதத்தை கொண்டு வந்தால் தாயாருக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய அடிபத்தனத்தெல்லாம் போக்கின்றாள் அது மேற்கொண்டு கதை அதெல்லாம் விஸ்தாரமாக பாரதத்தில் ரொம்ப விஸ்தாரமாக சொல்லியிருக்கார் எப்படி வஜ்ராயுதத்துக்காக விட்டு கொடுத்தாரோ சக்தி இருந்தாலும் விட்டு கொடுத்தாரோ கருவாழ்வார் அந்த மாதிரி ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் இந்திரஜித்தோடு யுத்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ண போகிறான் இந்திரஜித்து அந்த பிரம்மாஸ்திரம் இவரை கட்டுப்படுத்தாது பிரம்மாவுடைய வரம் இருக்குது தெரியும் இருந்தாலும் அந்த பிரம்மாஸ்திரம் வசந்த அஸ்திரம் அதுக்கு நாம் காட்ட வேண்டிய மரியாதையை காட்டணும்னு கட்டுப்பட்டவரை போல இருந்ததுனால கருடாழ்வார் சக்தி இருந்தும் அந்த வஜ்ராயுதத்துக்கு கட்டுப்பட்டவராட்டமாக இருந்த மாதிரி இவர் சக்தி இருந்தும் பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி இருந்ததுனால சுபர்ணம் இவச்சாத்மானம் மேஹனே சகபி குஞ்சரஹா கருடாழ்வாருடைய சரீரமே ஒரே வேதமயம்
அவருடைய ரெண்டு கண்களும் காயத்ரி. இதை கருட பஞ்சாசத்துல ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். நேத்திரம் காயத்ர மூச்சே திருவத்தி சிரஹ வாமதேவியம் யஜூம்ஷீஹி. அதனால அவரும் வேதமூர்த்தியா இருக்கார் கருடாழ்வார், இவரும் சர்வ வேதத்தையும் கரைச்சி குடிச்ச வேத வித்வானா இருக்கார் ஆஞ்சநேய சுவாமி. நாந்திருக்வேத விதீதஸ்ய நாகஜுர்வேத தாரிணா நாசாம வேத விதுஷகா சக்கியமேவம் பிரபாஷித்தும். அதனால வேதத்தால் தான் சம்சாரமா இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடந்து ஜீவன பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கிறதுக்கு வேதம் காட்டின மார்க்கம்தான் வழின்னு காட்டுறதுக்காக வேதஸ்வரூபமா இருக்கக்கூடிய கருடாழ்வாரை தான் கிளம்புற போது ஸ்மரிச்சு சுபர்ண விபச்சாத்மானம் மேகனே சகபி குஞ்சரஹா. அது மாத்திரம் இல்ல, சுபர்ணன் சுபர்ணன்னு சொன்னா கருடம் நடுவுல சமுத்திரத்தை தாண்டுற போது நாகர்களுக்கெல்லாம் தாயாரா இருக்கக்கூடிய சுரசை வரப்போற. அந்த சுரசைய ஜெயிக்கணும்னா நாகமாதாவை யார் ஜெயிக்க முடியும்? கருடாழ்வார் தானே ஜெயிக்க முடியும். அதை காட்டுறதுக்காக சுபர்ண விபச்சாத்மானம் மேகனே சகபி குஞ்சரஹா பெரிய திருவிடின்னு கருடாழ்வாருக்கு பேரு. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இடைய திருவிடி ஆஞ்சநேயர். நாம் இப்பதான் பகவத் கைங்கரியத்துல முதல்ல கிளம்புறோம். ரொம்ப நாளா பகவத் கைங்கரியத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை ஸ்மரணம் பண்ணா அவர் அனுகிரகத்தால நமக்கு இந்த கைங்கரிய சேவை நன்னா மங்களகரமா பூர்த்தி ஆகும்னு சுபர்ண விபச்சாத்மானம் மேகனே சகபி குஞ்சரஹா வால் விஷைத்தெடுத்து வழ்தாள் மடக்கி மார்புடுக்கி தூண்டுங்கால் தடக்கை நீட்டி கண் புலங் கதுவா வண்ணம் மேல் விஷைத்து எழுந்தகான் உச்சி விரிஞ்ச நாடு உறிஞ்ச வீரன். அப்படி கிளம்பினாலாம். கிளம்பின உடனே என்னாச்சுன்னா இங்க மலையில இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் உன்மூலனப்பட்டு ஒரு முகூர்த்த காலம் பின்னாடி ஆஞ்சநேயன் பின்னாடி தொடர்ந்து போச்சாம். எது போலனால் ரெண்டு திருஷ்டாந்தம் சொன்னாள். சைன்யாய் மமஹீபதிம் ராஜா பின்னாடி போகக்கூடிய சைன்யங்களை போல. இன்னொரு திருஷ்டாந்தம் சொன்னாள். உருவேகோத்ஹதா விரக்ஷாஹா முகூர்த்தம் கபிமன்வயுஹு பிரஸ்திதம் தீர்க்கமத்வானம் ஸ்வபந்துமிவ பாந்தவாஹா. வெகு தூரம் எங்கேயோ யாத்திரை கிளம்பக்கூடிய பந்துவை ரொம்ப தூரத்துக்கு போய் வழி அனுப்பக்கூடிய பந்துக்களை போல இந்த மரங்கள் எல்லாம் ஆஞ்சநேயனை வழி அனுப்புறதான். ஆஞ்சநேயனுக்கும் மரங்களுக்கும் என்ன பாந்தவியம் அப்படின்னா வானரம் எப்போதுமே மரங்கள் தானே வாசம் பண்ணும். அதனால்தான் ஸ்வபந்துமிவ பாந்தவாஹா. அப்படி கிளம்பி பறந்து போகும்பொழுது இவருடைய நிழல் கீழே ஜலத்துல சமுத்திர ஜலத்துல விழறதான். அந்த நிழல் என்ன சைஸா இருந்ததுன்னு ஒரு பரிமாணம் சொல்றார் வால்மீகி. திரிம்ஷத்யோஜன விஸ்தீர்ணா தசயோஜன விஸ்தீர்ணா திரிம்ஷத்யோஜனமாயதா சாயாவானர சிம்மஸ்ய ஜலேச்சாருதரா பவத். ஒரு 30 யோஜனைனா கிட்டத்தட்ட 300 மைல், 30 யோஜனை நீளமாகவும் 10 யோஜனை அகலமாகவும் இருக்கக்கூடிய நிழல் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த ஜலத்துல ஜலே சாரு தரா பவத்துன்னு இருக்கு. சாருன்னு சொன்னால் அழகு, சாரு தரா ரொம்ப கம்பேர்டிவ் டிகிரி, ரொம்ப அழகா. எதை விட கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா இப்படி ஒரு 300 மைல் 100 மைல்ஸ் எவ்வளவு கணக்கு போட்டு பார்த்துங்கோ நீங்க, அது 30,000 ஸ்கொயர் மைல்ஸ். இந்த 30,000 ஸ்கொயர் மைல்ஸ் கவர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா அப்படியே ஃப்ரீயாக பூமியில் கிடைக்காது. ஜலத்தில் போய் கிடைக்கிற போது தான் இன்னும் பிரேக்கே இல்லாமல் அந்த நிலம் நன்னா தெரியுது. அதனால்தான் நிலத்தில் விழுந்தா எப்படி இருக்குமோ அதை விட இன்னும் அழகாக இருந்தது ஜலத்தில் விழக்கூடிய நிழல். ஜலேச்சா ருதர பவத்து. அப்போ இவர் பறந்து போயின்னு இருக்க ஒரு பிரதிஜை பண்ணியிருக்கேன் வானாள்கிட்ட, நான் நடுவில் எங்கேயும் நிற்க மாட்டேன்னு பிரதிக்கை விடுதான்னு கிளம்பியிருக்கார். இக்ஷ்வாகு குலமானார்த்தி சிந்தயாமாச சாகரஹா. சமுத்திரராஜா நினைச்சாராம் இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய ராமனுக்கு நாம் ஏதாவது கைங்கரியம் பண்ணோம். அகம் இக்ஷ்வாகுநாதே ந சகரே ந விவர்தித்தா இக்ஷ்வாகு சச்சிவச்சாயம் நாஹவசீதி துமர்கதி.
இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த சகரனுடைய பிரயத்னத்தால் நான் தோண்டப்பட்டேன். அந்த வம்சத்தில் வந்திருக்கக்கூடிய ராமன் வருத்தம் அடையப்படாது, ராமகைங்கரியமாக வரார் ஆஞ்சநேயர், இவருக்கு ஏதாவது உபகாரம் பண்ணணும், அப்படி உபகாரம் பண்ணாமல் விட்டுட்டேனேயானால் உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் என்ன கண்டனம் பண்ணி காரி திருப்புமே. சாஹாயம் வா நரேந்திரஸ்ய எதினாகம் ஹனுமதா கரிஷ்யாமி பவிஷ்யாமி சர்வவாச்சியோ விவக்ஷதாம். அந்த சமுத்திரத்துக்குள்ள ரொம்ப நாளா ரெக்கையோடு சேர்ந்து சுவர்ணமயமான சிகரத்தோட கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருக்கு மைனாக பர்வதம். மைனாக பர்வதத்தை போய் தூண்டி விட்டேன். இங்க பாரு, நானும் கடன்பட்டிருக்கேன் இந்த சூரிய வம்சத்துக்கு, நீயும் வாயு பகவானுக்கு கடன்பட்டிருக்க. இந்த கதையை பின்னாடி வந்து மைனாக பர்வதம் ஆஞ்சநேயருக்கு சொல்ல போறேன். கிருத்தஞ்சுகத்துல மலைகளுக்கெல்லாம் ரெக்கை இருந்தது, பறக்கக்கூடிய சக்தி இருந்ததாம். பூர்வம் கிருத யுகே தாத்த பர்வதாக பக்ஷினோ பவன் தேபி ஜக்முகு திசர்வாக கருடாநிலவேகினஹா. கருட வேகத்திலையும் வாயு வேகத்திலையும் சஞ்சாரம் பண்ண ஒரு மலை வந்து திடீர்னு ஒரு ஆசிரமத்தில் ஒரு இடத்துல வந்து இறங்கினா என்ன ஆகும், இது மாஸ் இன்டு வெலாசிட்டி என்ன இம்பாக்ட் எப்படி இருக்கும். அதனால இந்த நின்று கொண்டு விட்டான், கோபம் கொண்டு தன்னுடைய வஜ்ராயத்தை எடுத்து அத்தனை மலைகளுடைய ரக்கையும் பேத்து தள்ளிவிட்டான். ததக்ருத்த சஹசிராட்சா பர்வதானாம் சதக்ரதுஹு பக்ஷாஞ்சிச்சேத வஜ்ரேண தத்ர தத்ர சஹசிரஷா. அந்த சமயத்தில் வாயு பகவான் இந்த மைனாக பர்வதத்தை மாத்திரம் கொண்டு வந்து ஜலத்துக்குள்ள பத்திரப்படுத்தி வச்சார். தவ பித்ராபிரக்ஷிதா புத்தபக்ஷ சமக்ரச்சே தவ பித்ரா அபிரக்ஷிதா. அதனால கர்த்தவியத்துக்கு பிரதி கர்த்தவியம் செய்யணும். செய்தி மறந்தா பெரிய தோஷமா சொல்லிருக்காள். கிருத்தேச்ச பிரதி கர்த்தவியம் யஷ தர்ம சனாதனா சோயம் தத் பிரதிகாரார்த்தி துவத்தக சம்மானமர்ஹதி. உன்னுடைய சிகரத்துல ஆஞ்சநேயனுக்கு கொஞ்சம் ஆதித்தம் எல்லாம் பண்ணி வச்சு விசிராந்தி பண்ணிக்கிறதுக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டோம், அப்புறமா அவன் பறந்து போகட்டும் அப்படின்னு சமுத்திரராஜா வந்து மைனாக பர்வதத்தை சொல்கிற போது அங்கேருந்து கிளம்பினாராம். ஸ்வர்ணமயமான சிகரங்கள் பிராஜமானைகி ஸ்வயம் பிரபைகி சாதகும்பமயகி. ஒரே ஸ்வர்ணமயமாக இருக்கக்கூடிய அந்த சிகரங்கள் எப்படி இருந்ததுன்னா சதாதித்ய சங்காஷா சோஹோபவத்கிரி சத்தமஹ. நூறு சூரியர்கள் ஒரே சமயத்தில் உதிச்ச மாதிரி பிரகாசிக்கிறாராம். மூணு ஸ்லோகங்களில் ஸ்வர்ணமயமாக இருக்கக்கூடிய சிகரங்கிறத திருப்பி திருப்பி மூணு ஸ்லோகங்களில் சொல்கிறார் வால்மீகி. ஜாதகும்பமயி சிங்கைஹி பிராஜமானை ஸ்வயம் பிரபைஹி சதாதித்ய சங்காஷா சோபவத்கிரி சத்தமஹ. ஆஞ்சநேயன் பறந்து வரக்கூடிய ஆஞ்சநேயனுக்கு இந்த பர்வதத்துடைய சிகரத்துக்கு மேலே மனுஷ்ய ரூபம் தரித்து உட்கார்ந்துருக்கார் மைனாக பர்வதம். ஒவ்வொரு பர்வதத்துக்கு மலைகளுக்கு மரங்களுக்கு இதுக்கெல்லாம் தேவதை உண்டு. அந்த தேவதை நம்ம கண்ணுக்கு தென்பட மாட்டாள். ஆஞ்சநேயனுக்கு அந்த தேவதா ரூபத்தோட மனுஷ்ய ரூபத்திலிருந்து அதிதிகி கில பூஜார்ஹ பிராகிருதோபி விஜானதா தர்மம் ஜிக்யாசமானே கிம் புனஸ்துவாதிருஷோ மகானே. அதிதி சாதாரணமான அதிதியாக வந்துட்டாலே ரொம்ப பூஜிக்க வேண்டியவர். உங்களை போல ஒரு பெரிய மகான் அதிதியாக வந்துட்டா கேட்கணுமா, உங்களை பூஜை பண்ணிவிட்டா உங்கள் அப்பாவை பூஜை பண்ண பலன் எனக்கு கிடைக்கும். பூஜிதே த்வயி தர்மஜ பூஜாம் பிராப்னோதி மாருதா தஸ்மாத் த்வம் பூஜனீயோ மே ஷுணுச்சாப்யத்ர காரணம். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அந்த கதையை. கிருதயுகத்தில் எப்படி ரெக்கைகள்லாம் இருந்தது, எப்படி இந்த மைனாக பர்வதத்தை மாத்திரம் ஜலத்துக்குள்ளே கொண்டு வந்து வச்சு வாயு பகவான் காப்பாற்றினார். இந்த கதை எல்லாத்தையும் மைனாக பர்வதம் வாக்கால் ஆஞ்சநேயனுக்கு சொல்கிறேன். அதனால் நீ கொஞ்சம் இங்கே தங்கி இருந்துட்டு விசிராந்தி பண்ணிட்டு நிறைய கிழங்குகள் பழங்கள்லாம் இருக்குது, தீர்த்தம் இருக்குது, ஆதித்யத்தை ஏற்றிண்டு அப்புறமா போகணும் அப்படின்னு பிரார்த்திச்சார். ஆஞ்சநேய சுவாமி சொன்னார், நான் ஒரு பிரதிஜை பண்ணியிருக்கேன், எங்கேயும் நிலவு நிற்கிறது இல்லைன்னு பிரதிஜா சமயா தத்தா நஸ்தாத்தவியம் இகாந்தர திரும்பி ரோது பார்த்துக்கலாம்னு அப்படி லாகவமாக தாண்டின்னு வந்துவிட்டேன். இதை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ரிஷிகள் சித்தர்கள்
எல்லாரும் ரொம்ப கொண்டாடினாலாம். தத்வித்தீயம் ஹனுமதா திருஷ்டுவா கர்ம சுதுஷ்கரம் பிரசசம் சுகு சுர சர்வே சித்தாச்ச பரமர்ஷய பிரசசம் சுகு சுரா சர்வே சித்தாச்ச பரமர்ஷய கொண்டாடினாலாம். இந்த மைனாக பர்வதத்துடைய விற்த்தாந்தத்தில் ரெண்டு மூணு சூக்ஷ்மமான விஷயங்கள் கவனிக்கணும். ஒன்று ஏற்கனவே நேற்றுக்கு சொல்லிவிட்டேன், ராமபாணத்தை போல கிளம்ப போறேன்னு சொல்லிவிட்டு கிளம்பியிருக்கார் ஆஞ்சநேயர். ராமபாணம் வில் நாட் ப்ரூக் எனி இன்டரப்ஷன் ஃப்ரம் எனிபடி அட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம். அதனால்தான் மைனாக பர்வதம் நல்ல எண்ணத்தோடு வந்தால் கூட அந்த ஆதித்யத்தை ஏற்றுக்கிறதுக்காக நிற்கதே இது ஒரு காரணம். ரெண்டாவது ஒரு காரணம், இவர் ஏற்கனவே அப்படி நிற்கக்கூடிய பிரதிஜையாக நிறுவனம் நிற்க மாட்டேன்னு ஒரு பிரதிஜை. மூணாவது காரணம், தூத தர்மம் என்ன, காரியம் முடிஞ்ச பிறந்தான் சாப்பிடணும், தூதனாக இருக்கப்படுவன். கிருதார்த்தா புஞ்சதே தூதாக பூஜாம் கிருண்ணந்தி செய்வகி தஸ்மாத்வம் பூஜனீயோ மே ஷிணுச்சாப்பியத்ர காரணம். இதை கிருதார்த்தா புஞ்சதே தூதாக பூஜாம் கிருண்ணந்தி செய்வகி கிருதார்த்தம் மாம் சகாமாத்தியம் சமர்ச்சிஷ்யசி பாரதான்னு உத்தியோக பர்மாவில் பாரதத்தில் துரியோதனாதிகளை பார்த்து பகவான் சொல்லியிருக்கார். தூதனா போனாரோனோ தூத தர்மத்தை எடுத்து துரியோதன் பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கான், அந்த விருந்தை நான் ஏற்றுக்க முடியாதுன்னு ஆறு காரணங்கள் சொன்னான். அதில் ஒரு காரணம் தூத தர்மம், காரியம் முடிகிற மட்டும் நான் சாப்பிடக்கூடாதுப்பா. இதில் இன்னொரு ரொம்ப ரசமான விஷயம் கவனிக்கணும், சமுத்திரம் ஒரே உப்பு ஜலம், நடுவில் கிழங்குகள் பழங்கள் சாப்பிடக்கூடிய பதார்த்தங்களோ சுத்தமாக குடிக்கக்கூடிய பாங்காக இருக்கக்கூடிய ஜலமோ இதெல்லாம் கிடைக்குமா? இதெல்லாம் ஏன் கிடைச்சது அப்படின்னாக்க, எப்பவோ கிருதயுகத்தில் அந்த வாயு பகவான் மைனாக பர்வதத்துக்கு வந்த உபகாரமானது திரேதாயுகத்தில் வாயுவுடைய புத்திரன ஆஞ்சநேயனுக்கு திரும்பி வருது. பெரியவா பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியங்கள்லாம் குழந்தைகளை வந்து ரட்சிக்கும், நேர் எதிர்ப்பதமாக பெரியவா பாபம் பண்ணால் அதுவும் குழந்தைகளை அடுத்த சந்ததியை வந்து பாதிக்கும். இதை நாம் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். தக்ஷந்தி புண்ணியானி புறா கிருதானி. அது மாத்திரம் இல்லை, இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இவர் ராமகைங்கரியமானா போயின்னு இருக்கார். நீ பகவத்பரமாகவே வாழ்க்கையை அமைச்சு நுட்டேனா, ஆகாரமே கிடைக்காது ஜலமே கிடைக்காது பொட்ட காடாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய இடத்துல கூட யாராவது கொண்டு வந்து பசி ஆற்றிக்கிறதுக்கு தாகம் சமனம் பண்ணிக்கிறதுக்கு எங்கேருந்தாவது ஆகாரமும் தீர்த்தமும் வந்து கிடைக்கும். அதை மைனாக பர்வதம் கொடுக்கக்கூடிய ஆதித்யத்திலேன்னு தெரிஞ்சுக்கணும். ஆஞ்சநேயர் அது கிரகிக்கலேங்கிறது வேற விஷயம், ஆனால் ஆஃபர் பண்ணி தோணும் மைனாக பர்வதம். அப்படி தாண்டிந்து வர உடனே சமுத்திர மகேந்திராபியாம் பகுமானேன ஈக்ஷிதா. சமுத்திர ராஜாவும் இந்திரனும் ரெண்டு பேரும் பார்த்து ஆஞ்சநேயனை பார்த்து ரொம்ப கௌரவ புத்தியோடு பார்த்தாளாம். அங்கேருந்து இந்திரன் சொன்னாலாம், மைனாக பர்வதத்தை பார்த்து நீ பெரிய உபகாரம் பண்ணிவிட்டே ராமகைங்கிரத்தில் ஈடுபட்டுவிட்டே, அதனால பரிதிஷ்டோ ஸ்மிதே சௌமிய திஷ்ட சௌமிய யதா சுகம் உனக்கு இனிமேல் உன்னோட ரெக்கையை விட்டுடுவேனே கவலைப்பட வேண்டாம், அபயம் தே பிரகட்ச நீ நான் உனக்கு அபயம் கொடுக்குறேன், ராமகங்கிரத்தில் ஈடுபட்டதுனால நீ மறைஞ்சு ஒழிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு இந்திரனும் அனுகிரம் பண்ணிவிட்டார். அங்கேருந்து மேலே தொடர்ந்து பறந்து வரபொழுது தேவர்களுக்கெல்லாம் ஒரு கவலை வந்து விட்டான். ஆஞ்சநேயன் போகிற வேகத்தை பார்த்தா லங்கையை தாண்டி அடுத்த ஊருக்கு போயிடுவாரோ தெரியலையே, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடணும்னு நினச்சா போட்டு இருக்கு. இது டைரெக்டாக வால்மீகி அப்படி சொன்னதாக தெரியல, அப்படி ஒரு வியாக்கியம் சொல்லுவா. சுரசாங்கர நாகமாதாவை கூப்பிட்டு இந்த ஆஞ்சநேயன் வாஸ்தவத்தையே ஒரு காரியத்தை மேற்கொண்டால் சாதிக்கக்கூடிய சக்தி கொண்டவனா, இல்லை ஏதாவது கஷ்டம் வந்து கொடுத்தனா ஆடி போய் நடுவில் விட்டுடுவனா, இதை பரீட்சை பண்ணி தெரிஞ்சுக்கணும், பெரிய காரியத்தில் இறங்கியிருக்கான் நீ போய் பரீட்சை பண்ணுன்னு அனுப்பிச்சுட்ட. அவள் பிரம்மாண்டமான சரீரத்தோட எதிர்த்தாப்பில் வந்து நிற்கிற மமபக்ஷ பிரதிஷ்டஸ்துவம் ஈஸ்வரைஹி வானரர்ஷபா அகம் துவாபக்ஷயிஷ்யாமி பிரவிஷேதம் மமானனம். உன்னை எனக்கு ஆகாரமாக தேவர்கள்லாம் கல்பனை பண்ணிருக்கா, நான் உன்னை சாப்பிட போகிறேன் என் வாயில பிரவேசம் பண்ணுன்னு விட்டேன். சொல்லி பார்த்தார் ஆஞ்சநேயர், நான் ராமதூதன், ராமகிங்கிறத்தை முடிச்சுட்டு அப்புறமா உங்களுக்கு ஆகாரமாக வந்து சேர்ந்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் சரீரத்தில் அபிமானம் இல்லை, ஆனால் ராமகைங்கரியும் முதல்ல முடிஞ்சாகணும். அவள் பதிலுக்கு என்ன பண்ணால், இவர் 10 யோஜனை விஸ்தீர்ணம்னா அவள் 20 யோஜனை, உடனே ஆஞ்சநேய சுவாமி சரித்து பரிசு பண்ணின்றால் 30 யோஜனை, அவள் 40, இவர் 50, அவள் 60, இவர் 70, அவள் 80, இவர் 90, அவள் 100 யோஜனை.
நூறு யோஜனைனா சமுத்திரத்தை முழுக்க அடாவி நிற்கிறாள். 1000 மைல் விஸ்தாரமான சரீரம் நினைச்சு பார்க்க முடியுமா? ஒரே க்ஷணத்துல சசங்கிப்யாத்மனக்கயம் ஜிமூத இவ மாருதிகி, மேகத்தை போல சரீரத்தை டக்குன்னு மறைச்சிண்டு சென்று ரூபம் தரிச்சு வாய் வழியா உள்ள பிரவேசம் பண்ணி வெளியில வந்து பிரவிஷ்டோஸ்மி இதே வக்ரம் தாஹாட்சாயணி நமோஸ்துதே. உங்க வாக்குல பிரவேசம் பண்ணணும்னு சொன்னேன், பிரவேசம் பண்ணிட்டேன். வெளியில வரப்படாது, நீங்க ஒண்ணு நிபந்தனை போடல. வெளியில வந்தது என் ராமனுடைய பிரசாதம். கமிஷ்யேய திரவைதே ஹி சத்யஸ்தியாசீத் வரோமமா, உங்களுடைய வரம் உங்க சங்கல்பமும் சத்தியமாயிடுச்சு, என்னுடைய சங்கல்பமும் சத்தியமாயிடுச்சு, நான் கிளம்பி போயிட்டு வரேன்னு சீதை இருக்க கூடாது கிளம்பி போயிட்டு வரேன்னு அங்கேருந்து கிளம்பினாளா. தத் திருத்தீயம் ஹனுமதா திருஷ்டுவா கர்ம சுதுஷ்கரம் சாது சாது இதி பூத நீ பிரசசம் சுகு ததா ஹரிம். அங்கே சூழ்ந்திருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் இந்த மூணாவது ஆச்சரியமான காரியம் ஆஞ்சநேயனுடைய காரியத்தை பார்த்து சாது சாது சாதுனா பலே பலே சபாஷ் நிறுத்தம் ரொம்ப கொண்டாடினாளாம். முதல்ல லங்கையில சமுத்திரத்தை தாண்டி போகணும்னு நினைச்சதே அது துஷ்கரம். துஷ்கரம் நிஷ்பதி துந்தம்னு ரெண்டாவது ஸ்லோகத்தை சொன்னாள் சுந்தரகாண்டத்துல. அந்த இடத்துல வால்மீகி கை தட்டி கொண்டாடினாள். வேற ஒருத்தர் நினைச்சு பார்க்க முடியுமா? அதுவே துஷ்கரம்னா இந்த மைனாக பருவத்தை தாண்டின்னு வந்தது அதை விட துஷ்கரம். அப்புறம் சுரசை என்ற நாகமாதையை ஜெயிச்சது அதை விட துஷ்கரம். அது தத் திருத்தீயம் ஹனுமதா திருஷ்டுவா கர்ம சுதுஷ்கரம் சாது சாத்விதி பூத நீ பிரசசம் சுகூததாகரிம். உடனே சுரசா ஆஞ்சநேய சொல்லி நீ சமானயஸ்வைதே ஹீம் ராகவேண மகாத்மனா, நீ சௌரியமா பேட்டுவா, சீதையை ராமனோட சேர்த்துவி அப்படின்னு ஒரு நல்ல வாழ்த்தா சொல்லி ஆஞ்சநேயனுக்கு விடை கொடுத்து அனுப்புற. இங்க சுரச நாகமாதா அவருடைய வாயில உள்ள பிரவேசம் பண்ற போது மேகத்தை போல ஜீமூத இவ மாறுத்துகின்னு ஒரு வார்த்தை சொல்லு. ஜீமூத்தம்தான் மேகம். ஏன் அதை சொல்லுவானேன்னா ரொம்ப எலிமெண்ட்ரி சயின்ஸ். நீங்க சாலிடா இருந்துடுத்து, ஒரு புஸ்தகம் இருந்துடுத்து, ஒரு பாத்திரம் இருந்துடுத்து, அதுக்கு வேணுங்கிற ஸ்பேஸ் இருந்தால்தான் ஒரு பயிரையோ வேற ஒரு கண்டெய்னர்லையோ அடக்க முடியும். லிக்விடாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி ஜாஸ்தி. நீங்கள் ஒரு 2 லிட்டர் பால் வாங்கினோம்னா 2 லிட்டர் பாத்திரம் கரெக்டாக இருந்தால் வாங்கலாம். அது உயர பாத்திரமாக இருந்தால் உயரமாக தெரியும், அகல பாத்திரமாக இருந்தால் அகலமாக இருக்கும். பாத்திரம் போடலைன்னா 2 பாத்திரமாக வாங்கி விடலாம் இல்லையா? அதனால் இந்த ரூபம்தான் இருக்கணும்னு லிக்விடு கிடையாது. ஆனால் டோட்டல் வால்யூம் இஸ் அ கான்ஸ்டன்ட். There is a flexibility as regarding the shape, but the total volume is constant. ana gaseous state ku varuvudu solid ku liquid ku illada or flexibility gaseous state la volume e constant illa. inga or adukala venir board adupla thadikkiradhu aaviya marinde pochu enga pochune theriyilige andha mari roopatha chakkinu maathikkakoodiya or shakti gaseous state la irukkakoodiya or megathukku dhaan undu gnadha ஜிமூத இவமா ருதிகி. அப்படி மேகத்தை போல உள்ள போயிட்டு வெளியில வந்துட்டாளாம். இந்த மாதிரி ஒரு செல்ஃப் கோலாட்டமா ஆஞ்சநேயனுக்கு தேவர்கள்லாம் இந்த சுரசை அனுப்பினாளேனா, ஏற்கனவே சொன்னேன் ஆஞ்சநேயன் போகக்கூடிய வேகத்தை பார்த்தா அங்கேயே தாண்டி வேற ஊருக்கு போயிடுவணும்னு இருக்கு, வேற ஊருக்கு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஸ்பீட் பிரேக்கர் ஆட்டமா போட்டாள்னு ஒரு வியாக்கியானம். இன்னொரு டைரக்டா வால்மீகி சொல்லிருக்கக்கூடிய காரணம், இவர் பெரிய காரியத்தை ஈடுபட்டிருக்காரு, இந்த காரியத்தை நல்லா நிர்வாகம் பண்ணக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கா, இல்லை பாதியில் ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா வழியில் விட்டுடுவார் அந்த காரியத்தை, இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அனுப்பினாள். அதை தாண்டிண்டு வராள். மேலே காலை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி இருக்கு, மேலே நகர முடியல. பங்கு கிருத்த பராக்கிரமஹா இஸ் வேலர் வாஸ் rendered lame as it were. அதான் அர்த்தம் அந்த ஸ்லோகத்துக்கு. பங்கூக்கிருத்த பராக்கிரமாக சிம்மிக்கைனு சாயாகிராகினி நிழலை பிடிச்சி இழுக்கக்கூடியவள். ஒவ்வொரு திக்கிலையும் போகக்கூடியவர்களுக்கு அந்தந்த திக்கில் என்னென்ன ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய லேண்ட்மார்க்ஸ், என்னென்ன பிராணிகள், என்னென்ன விசேஷமான பூதங்கள், மலைகள், காடுகள் என்னெல்லாம் இருக்குன்னு சுக்ரீவன் சொல்லி அனுப்பிச்சிருக்கார். இந்த நிழலை பிடிச்சி இழுக்கக்கூடிய சிம்மிக்கையை அவளை மார்பை கிழிச்சு கீழே விழிச்சினார்.
ஹிருதஹத்ஸா ஹனுமதா பபாத விதுராம் வசீகி. அப்போ சூழ்ந்திருக்கக்கூடிய பிராணிகள்லாம் ஆஞ்சநேயனை கொண்டாடித்தான். யஸ்யத்வேதா நிச்சத்வாரி வானரேந்திரயதா தவா ஸ்மிருதிர் திருதிர் மதிர் தாட்சியம் சகர்மசுனசீததி. உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இந்த நாலு குணங்களும், நல்ல ஞாபக சக்தி, நல்ல புத்தி சக்தி, நல்ல காரியத்தை செயல்படுத்துறதுல திறமை, அதே மாதிரி ஒரு காரியத்தை ஆரம்பித்தா விடாமுயற்சியாக முடிக்கக்கூடிய திருதி, இந்த நாளும் யார்கிட்ட இருக்கோ அவன் ஒரு நாளும் முன்னிச்சக்காரம் பின்வாங்க மாட்டான், மங்களகரமாக தான் அவனுடைய காரியங்கள்லாம் முடியும். ஸ்மிருதி திருத்தி மதிர்தாட்சியம் சகர்மசு நசீததி. இந்த சிமிக்கியும் ஜெயிச்சிருந்து சமுதிரத்துடைய தெற்கு கரையில் வந்து சேர்ந்த உடனே பிரம்மாண்டமான ரூபத்தை தெரிஞ்சிருக்கார் சமுதிரத்தை தாண்டதுக்காக. ஆனால் இங்கே வந்து சேர்ந்த உடனே லங்கையில் இவ்வளோ பெரிய ரூபமானது ரொம்ப கான்ஸ்டிகூஸாக இருக்கும். தன்னுடைய நிஜமான வான ரூபத்தை தெரிச்சாலாம். புனப்பிரகிருதி மாபே தே விதமோக இவாத்மவானி. ஒரு ஆத்மஸ்வரூபத்திலேருந்து விலகி மோகத்தால இந்த சரீரம்தான், இந்த மனசுனான், இந்த பிராணம்தான், புத்தினான், இந்திரியம்தான், இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய ஒரு ஜீவன் ஈஸ்வர கிருபையால் ஆச்சாரிய அனுகிரகத்தால் இந்த பிரம ராங் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி ஆத்மாதான் நம்முடைய ஸ்வரூபம்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய நிஜஸ்வரூபமான ஆத்மாவில் எப்படி நிஷ்டனாக இருப்பாரோ அந்த மாதிரி புன பிரகிருதி மாபே ரே பீதமோக இவாத்மவானு. பிரகிருத்தின்னா இயற்கைன்னு அர்த்தம். வாஸ்தவத்தில் நம்முடைய ரியல் நேச்சர் என்ன? ஆத்மாதான். அதனால தான் புன பிரகிருதி மாபே ரே விதமோக இவாத்மவானி. இந்த மூணு விக்னங்களையும் ஜெயிச்சு வந்ததுல மூணு விதமான விக்னங்களை ஒரு ஞானியா இருக்கக்கூடியவன் அனாயாசமாக கடந்துருவன்னு காட்டுற. அதாவது தாபத்ரயம்னு சொல்லுவான், ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம். தன்னுடைய கர்ம விஞ்ஞானியே ஏற்படக்கூடிய விக்னங்கள் ஆத்தியாத்மிகம், தெய்வங்களுடைய குறுக்கீடால் ஏற்படக்கூடியது ஆதி தெய்வீகம், பூதங்களுடைய குறுக்கீடால் ஒரு பெரிய சுனாமி ஏற்பட்டது, ஒரு எரிமலை வடிச்சது, ஒரு பூகம்பம் ஏற்படுத்து, ஒரு வெள்ளம் வந்தது, இதெல்லாம் ஆதி பௌத்திகம். இந்த மூணு விதமான தாபங்களையும் கடந்து வந்தான் அவன்தான் பெரிய ஞானி. அதில் ஆத்தியாத்மிகமாக வந்த விக்னம்தான் மைனாக பர்வதம். இப்போ அப்பா எங்கேயோ கிருத்தயுகத்தில் உபகாரம் பண்ண போய் திருப்பி தேதாயுகத்தை கொடுக்குறேன்னு சொல்லி அனுகூல சத்ருவாக வந்தவர் மைனாக பர்வதம். அனுகூல சத்ரு, சத்ரு எப்படி அனுகூலமாக இருக்க முடியும்? அனுகூலமாக இருக்கிறது எப்படி சத்ருவாக இருக்க முடியும்? லைஃப்பில் எப்போவாவது ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஆகுது எல்லோரும் இந்த மாதிரி சில வியக்திகளை பார்த்துருப்பான். ரொம்ப முக்கியமாக அவசரமாக எங்கேயோ ஏர்போர்ட்டு கிளம்பிட்டுருக்கான், கார் வந்து வாசல் நிற்கிறது, சூட் கேஸ் எடுத்துன்னு வெளியில் கிளம்புறான். அந்த சமயத்தில் ரோட்டில் உத்தரவு, ரொம்ப நாள் பழக்கம்தான். சூட் கேஸையும் கையையும் காரையும் பார்த்த உடனே எங்கேயோ வெளியில் போகிறார் போட்டுருக்கு, கண் ஜாடையால் சௌக்கியமானு ஒரு வார்த்தை, கண் ஜாடையால் கட்டுட்டு போனால் போகிறாத சார், நீங்கள் சௌக்கியமாக இருக்கீங்களா, உங்களாவது மாமி சௌக்கியமாக இருக்காளா, உங்கள் புள்ள பெரிய புள்ள அமெரிக்காவில் இருந்தானே அவன் இப்போ அங்கே தான் இருக்கானா, இங்கே வந்துட்டானா, உங்கள் பொண்ணு எங்கேயோ ஆஸ்திரேலியாவில் இருந்தாலே அவன் சௌக்கியமாக இருக்காளா, புள்ளைக்கு எத்தனை குழந்தைகள், பொண்ணுக்கு எத்தனை குழந்தைகள், எல்லாரும் சௌக்கியமாக இருக்காளா, இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கே இந்த அவசரத்தில் எல்லாத்தையும் இந்த சரித்திரம் முழுக்க சொல்லிட்டு இருக்க முடியுமா, ஃப்ளைட் கிளம்பி போயிடும். அது நல்ல எண்ணம் தான், குடும்பத்துடைய குஷலத்தை கேட்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் நல்ல எண்ணம். ஆனால் இடம் பொருள் தெரியாமல் இந்த மாதிரி கேட்குற பொழுது அனுகூல சத்ருன்னு பேர். எண்ணம் நல்லா இருக்குது, ஆனால் செயல்படுத்தக்கூடிய முறை சரியாக இல்லை. அந்த மாதிரி இந்த மைனாகத்துடைய எண்ணம், ஆதித்யம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணம் நல்லா இருக்குது, ஆனால் சந்தர்ப்பம் சமயம் தெரியாமல் வந்து ஆதித்யம் பண்ணி வைக்கிறேங்கிற. நம்ம அதுக்கு ஒருத்தர் வந்த அன்றைக்கி ஏகாதசி, நீங்கள் அவசியம் நம்ம மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு போகணும், இந்த மட்டும் நம்ம மாத்திரை யார் வந்து எண்ணிக்கை வந்தாலும் சாப்பிடாமல் அனுப்புகிற வழக்கமே கிடையாது நம்ம மாத்திரை. வாஸ்தவம் ரொம்ப சந்த தர்மம் தான், அன்னதானம் பண்ணோம், வந்த வாழ்க்கை ஏதாவது ஆஃபர் பண்ணோம், ஏகாதசி அன்றைக்கி சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லாமல், அதுவோ நிர்ஜலமாக உபவாசம் இருக்கக்கூடியவர் அவர்கிட்ட போய் நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்னு சொன்னால் அனுகூல சத்ருனா இது. அது ஆத்தியாத்மிகமாக இருக்கக்கூடிய தாபம், ஆதி தெய்வீகமாக தெய்வங்களுடைய ஒரு குறுக்கீடால் ஏற்பட்ட தாபம் தான் சிம்மிக்கே. இந்த சுரசேகர நாகமாதா சிம்மிக்கை தான் ஆதி பௌத்திகம், அது பூதங்களுடைய கோஷ்டியில் சேர்ந்தது சிம்மிக்கைன்ற சாயாகிராகிணி. இந்த மூணு விதமான தாபங்களையும் ஜெயிச்சு
தாபத்திரயங்களையும் கடந்த ஞானி இவர், ஆத்தியாத்மிகம் ஆதி தெய்வீகம் ஆதிபூஜிகம் மூணு தாபங்களையும் கடந்தவர் என்று எடுத்து காட்டுறார். இன்னொரு விதமாக பார்க்க போறோமேயானால் மூணு குணங்கள்ல ஏதாவது ஒரு குணத்னா ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு பிரிடாமினா இருக்கு. எல்லாத்தையும் மூணு குணங்களும் இருக்கு, ஆனா எந்த குணம் பிரிடாமினா இருக்கோ அதை வச்சு சத்துவ குணம் அதிகமாக இருந்துட்டா ரொம்ப சாத்விகமானவர்னு சொல்றோம், ரஜோகுணம் அதிகமாக இருந்துட்டா ராஜசமான குணம் கொண்டவர்னு சொல்றோம், தமோ குணம் அதிகமாக தூங்கிட்டே இருந்தா அவர் தமோ குணம் அதிகமாக இருக்குன்னு சொல்றோம். மொத்தத்தில் எல்லாத்தையும் எல்லா குணங்களும் இருக்கு, எது பிரிடாமினா இருக்கோ அதை வச்சு அந்த வியக்தியை நாம் சொல்றோம். சாத்வீகமான குணத்துக்கு எடுத்துக்காட்டு மெயினாக பர்வதம், ரஜோகுணத்துக்கு எடுத்துக்காட்டு இந்த சுரசா என்ற நாகமாதா, தமோ குணத்தின் சுரூபிணி தான் சிம்மிகே என்ற சாயாத்ராணி. இந்த மூனையும் ஜெயிச்சு சத்வம் ரஜஸ்தமசு மூணு குணங்களையும் கடந்த குணாதீதனான ஞானின்னு எடுத்துக்காட்டினார் ஆஞ்சநேய சுவாமி. குணாதீதஸ உச்சதேன்னு கீதையில சில ஸ்லோகங்கள்ல குணாதீதனுடைய லட்சணங்கள் சொல்லிருக்கார், அதெல்லாம் ஆஞ்சநேயனுக்கு பரிபூர்ணமா பொருந்து. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, கீதை எடுத்துட்டா அதுக்கு ராமாயணமோ பாகவதமோ வியாக்கியானம் மட்டுமே அமைஞ்சிருக்கு, ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஏதாவது ஒரு எபிசோட் கிடைக்கும், அதை எடுத்து காட்டக்கூடிய எபிசோட் ஏதாவது ராமாயணத்துக்கு பாகவதத்துல ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கும், கீதைக்கு வியாக்கியானம் மாதிரி பாகவதம் அதை அனுபவிச்சு பார்க்கறவங்களுக்கு தான் தெரியும். சத்துவகுணம் கெட்டதா? சாத்விகமா இருக்கணும் இருக்கணும் பெரியவாள்லாம் சொல்றாளே, வாஸ்தவம் இப்ப நாம் இருக்கக்கூடிய நிறையில ரஜோகுணமும் தமோகுணமும் அதிகமா இருக்கக்கூடிய நிறையில சத்துவகுணத்தை அபிவிருத்தி பண்ணணும்னு சொல்றது சரிதான். இந்த சத்துவகுணத்துக்கு ஒரு பெரிய உத்தமமான ஒரு தன்மை உண்டு, இது நன்னா வளர்ந்துடுச்சுன்னா ரஜோகுணம் தமோகுணத்தை மாத்திரம் அழிக்காது, தன்னையே அழிச்சுண்டு இந்த சத்துவத்தையும் கடந்து குணாதீதமான நிறையில கொண்டு போய் நிறுத்தத்துக்கு காரணமா இருக்கு. சித்வா சத்வம் சித்வா புனரனுபதிதகா வர்த்தித்தாகே துவமேவேன்னு 95வது தசகத்துல பட்டத்திரி நாராயணிகத்தை சொல்றார். இந்த முதல் ஸ்லோகத்துல சொல்ற கையில விலங்க போட்டு தெருவில் 4 பேர் பார்க்க முடியாது தரத்துலன்னு அவமானப்படுத்தி இழுத்துட்டு போனாலும் அரஸ்ட் தான். ஒரு பெரிய சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் வந்து, சார் உங்களுடைய ருட்டீன் என்ன, எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேள், உங்களுக்கு காத்தால டிஃபனா காஃபியா டீயா, எத்தனை மணிக்கு சாப்பிடுவேள், மத்தியானம் லஞ்ச் எத்தனை மணிக்கு சாப்பிடுவேள், பிரார்த்தனை இப்போ நின்று சாப்பிடுவேள், உங்களுக்கு என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் அந்த சர்க்கார் செலவில் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி விடணும், ஆனால் 1 மாத காலம் இந்த காம்பவுண்டை தாண்டி நீங்கள் வெளியே போகப்படாது. ஹவுஸ் அரெஸ்ட், ஐ ஆம் அண்டர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டு இன்ஃபார்ம் யூ தட் யூ ஆர் அண்டர் ஹவுஸ் அரெஸ்ட் ஃபார் அ பீரியட் ஆஃப் 30 டேஸ் ஃப்ரம் நவ். இதுவும் அரெஸ்ட் தான். இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இட் இஸ் ஒன்லி அ டிஃபரன்ஸ் ஆஃப் டிகிரி, நாட் அ டிஃபரன்ஸ் ஆஃப் எசன்ஸ். ஒன்று வந்து ஸ்வர்ண விலங்கால விலங்கு மாட்டினா சத்துவகுணம், இரும்பு விலங்கால மாற்றினா ரஜோகுணம், துருப்பிடிச்ச இரும்பாக இருந்து கொடுத்துனாக்கா அது தமோ குணம். இட் இஸ் ஒன்லி அ டிஃபரன்ஸ் ஆஃப் டிகிரி, நாட் அ டிஃபரன்ஸ் ஆஃப் எசன்ஸ். அதனால சத்துவகுணத்தையும் கடக்கணும், அதுதான் கீதையில சுவாமி சொன்னாள், நிஸ்திரைகுண்யோ பவ அர்ஜுனா, திரைகுண்ய விஷகா வேதாக நிஸ்திரைகுண்யோ பவ அர்ஜுனான்னு சொன்ன. அந்த மூணு குணங்களையும் கடந்து நான் குணாதீதன் என்று ஆஞ்சநேய சுவாமி எடுத்துக்காட்டுறேன். சசாகரம் தானவ பன்னகாயுதம் பலேன விக்ரம்ய மகோர்மி மாலினம் நிபத்ய திரேச்ச மகோததே ததா ததர்ஷலங்காம் அமராவதீம் இவேகே. தேவர்களுக்கெல்லாம் ராஜதானியா இருக்கக்கூடிய அமராவதியை போல பிரகாசிக்கக்கூடிய லங்கையை பார்த்தாலாம் நிபத்ய தீரேச்ச மகோததே ததா. பெரிய சமுத்திரத்துக்கு இங்கிலீஷ்ல சீனு ஒன்று இருக்கு, ஓஷன் ஒன்று இருக்கு, அது சீயை விட ரொம்ப பெருசாக இருக்கிறது தானே ஓஷன். அந்த ஓஷனுக்கு 2 வார்த்தைகள் சம்ஸ்கிருதத்தில், ரத்னாகரம்னு ஒரு பேர், மகோததிகி உததிகின்னு சொன்னால் சமுத்திரம், பெரிய சமுத்திரம் தான் மகோததிகி. ஏன் மகோததின்னு சொன்னார், இங்கே ரத்னாகரம்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலன்னா வால்மீகி வால்மீகியாக மாறுறதுக்கு முன்னாடி வழிப்பறி செய்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு ரத்னாகரம்னு ஒரு பேர் இருந்ததாக கர்ண பரம்பரையாக வந்திருக்கு. தவறி போய் கூட தன்னுடைய பேரானது இந்த காவியத்தில் ப்ரொஜெக்ட் பண்ணப்படாதுங்கிறதுக்காக நிபத்ய தீரே சமகோததேஸ்ததா ததர்ஷலங்காம் அமராவதீம் இவகே திரிகூட்ட சிகரே லங்காம்
ஸ்திதாம் ஸ்வஸ்தோததர்ஷஹ. மூணு சிகரங்களுக்கு மேல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய லங்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டாளாம் ஆஞ்சநேய சுவாமி. லங்கையை பார்த்து ஆஞ்சநேயர் ஆச்சரியப்படுறார், ஆஞ்சநேயனுடைய பராக்கிரமத்தை பார்த்து வால்மீகி ஆச்சரியப்படுறார், வால்மீகியுடைய வாக்கை பார்த்து நாம் ஆச்சரியப்பட முடியாது. நூறு யோஜனை சமுத்திரத்தை தாண்டி வந்திருக்காரே, ஒரு மூச்சு எக்ஸ்ட்ராவா விட்டார்னு எங்கேயாவது உண்டா? ரொம்ப அனாயாசமா தாண்டி வந்தாரே. யோஜனானாம் சதம் ஸ்ரீமானி தீர்த்வாபி உத்தம விக்ரமஹ அனிஸ்வசன் கபிஸ்தத்ர நக்லானிமதிகச்சதி. ரொம்ப அனாயாசமா தாண்டி வந்திருக்காள். அந்த லங்கையை பார்த்தாள், எப்படி இருக்குனாள், பாரிதாம் ராட்சசேந்திரேன நிர்மிதாம் விஸ்வகர்மணா பிளவமானாம் இவாகாஷே ததர்ஷ ஹனுமான் புரியும். விஸ்வகர்மாவால் நிர்மாணம் செய்யப்பட்டது, ராட்சசேந்திரனாக இருக்கக்கூடிய ராவணனால் ரட்சிக்கப்பட்டது. விஸ்வகர்மா நிர்மாணம் என்ற போது தன் கைவரிசையை முழுக்க காட்டிருக்கார். லங்கையை பார்த்தா பூமியில் ஸ்பர்ஷமே இல்லாமல் இட் அப்பியர் டு ஹேங் சஸ்பெண்டட் இன் மிட்யா. எந்த வஸ்துவும் பூமி ஸ்பர்ஷம் இல்லாமல் ஆகாசத்தில் நடுவில் தொங்காது. த லா ஆஃப் கிராவிட்டி இஸ் எ யூனிவர்சல் லா விச் மேக்ஸ் நோ டிஸ்டிங்ஷன் பிட்வீன் டைம் அண்ட் ஸ்பேஸ் பிட்வீன் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிரியேச்சர்ஸ். ஆனால் லங்கை அப்படி இருந்தது என்ன, இங்கே ரொம்ப அழகாக பொடி வச்சிருக்காரு வால்மீகி. வாஸ்தவத்தில் அது லங்கை பூமியில் ஸ்பர்ஷம் பண்ணாமல் இல்லை, பார்க்குற போது பூஸ்பர்ஷம் இல்லாமல் ஆகாசத்தில் முதக்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கானா விஸ்வகர்மா. பிளவமானாம் இவ ஆகாஷே ததர்ஷ ஹனுமான் புரிகி. பார்த்தார், ஆச்சரியப்பட்டார். இந்த பாலிதாம் ராட்சசேந்திரேன இந்த பதமும், லங்காம ராவண பாலிதாம் சுந்தரகாண்டத்தில், கிஷ்கிந்தா காண்டத்தில் கிஷ்கிந்தாம் வாலி பாலிதாம், இதெல்லாம் திரும்பி திரும்பி இந்த ஃப்ரேசஸ் எல்லாம் பல இடத்துல வரும். இதையே இப்படி சொல்கிறார் வால்மீகினா, நாம் விசாரணை பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாலியுடைய பிரபாவம், இப்போ ஏற்பட்ட பிரபாவம், ஒரு பய கிட்ட நிற்க முடியுமா? அப்பேற்பட்ட வாலி ரட்சித்த கிஷ்கிந்தையே அவன் கையில் நிற்கிறிய கையை விட்டு நழுவிப்பு எடுத்து, ராவணன் இப்பேற்பட்டவன் உலகம் முழுக்க அவன் பேரை கேட்டால் லங்கேஸ்வரன்னு பேரை கேட்டால் நடுங்கி கொண்டிருந்தது. அந்த ராவணன் ஆட்சி விழுந்த லங்கையில் ராவணன் போன இடம் புல்லு தெரியாமல் போயிடுத்து, புல்லு முடிச்சு போயிடுத்து. இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கோ, எவ்வளவுதான் உனக்கு பலமோ பராக்கிரமோ பெருமையோ எவ்வளோ இருந்தாலும் சரி, இது எதுவுமே நிற்க போகிறதில்லை. இந்த அனித்தியமாக இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஸ்தானத்தையும் பதவியையும் பெருமையையும் புகழையும் இதெல்லாத்தையும் விட்டுட்டு சாஸ்வதமாக இருக்கக்கூடிய பிரம்மத்தில் போய் நீ மனசை செலுத்தணும். இதுதான் ஆச்சாரியாள் மதிகோவிந்தத்தை சொன்னாள், நீ எனக்கு பெரிய பணம் இருக்குது, மனுஷாளுடைய பலம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, இப்படிகள்லாம் கர்வப்படாத. ஹரதி நிமேஷாத் காலஸ்வர்மம் மாயாமயமிதம் அகிலம் வித்வா பிரம்மபதம் துவம் பிரவிஷ விதித்வா மா குரு தனஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாத் கால சர்வம். தனம் இருக்கு, ஜனங்கள் இருக்கா, யௌவனம் இருக்குன்னு கர்வப்படாதே. ஒரே க்ஷணத்தில் காலம் எல்லாத்தையும் அழிச்சுட்டு போயிடுமே. இப்போதான் ஜனங்கள் ரொம்பவே ஆச்சாரியாவுடைய வாக்கும் வால்மீகி வியாசருடைய வாக்கையும் நன்னா உணரக்கூடிய ஒரு நிறையா இருக்கு. நேற்றி மட்டும் யாரோ பெரிய மனுஷனுங்கிறான், கோட்டீஸ்வரங்கிறான், பெரிய ஸ்தானங்கிறான், எனக்கு திடீர்னு ஏதோ அட்மிட் பண்ணால் நாலு மணி நேரத்துக்குள்ளே உயிர் போயிடுத்துங்கிறான். எத்தனை பணம் இருந்தா என்ன, எத்தனை பதவி இருந்தா என்ன, யாரையும் ரட்சிக்க முடியலையே. ஈஸ்வரானுகிரகம் ஒன்று தான். அதனால ஈஸ்வரானுகிரகம் எப்படி வரும் அப்படின்னாக்க, இந்த சரீரம் அனித்யம், என்னைக்கு இருந்தாலும் போகப்படுது, அது போகட்டுமே. பகவான்கிட்ட என்ன பிரார்த்திக்கணும்னா, இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய ஜனங்கள் வியாதி வந்துருச்சுன்னா வியாதி நிவர்த்தி ஆகணும்னு பிரார்த்திப்பா, தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஆர்த்தோ ஜிக்யாசு அர்த்தார்த்தி ஜானீச்ச பரதர்ஷபான் கீதையில் சுவாமி சொன்ன மாதிரி நாலு விதமான பக்தர்கள் என்னை பஜிக்கிறார்கள்னு சொன்னான். ஆனால் இந்த விட இன்னும் வசந்த ஒரு லெவல் என்னன்னாக்க, எத்யத் பவ்யம் பவது பகவன் பூர்வ கர்மானு ரூபம், ஜென்மாந்தரத்தில் பண்ணியிருக்கக்கூடிய கர்மாவை அனுசரித்து எந்தெந்த விஷயங்கள் எப்பப்போ எப்படி நடக்கணுமோ நடந்துட்டு போட்டோம். இது வந்து முகுந்த மாதையில் புதுசேகர ஆழ்வாருடைய பிரார்த்தனை. நான் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் உங்ககிட்ட பண்ண போகிறேன். ஏதத் பிரார்த்தியம் மம பகுமதம்
जन्म जन्मांतरेपी त्वत्पादाम्बोरुह युगगता निश्चला भक्तिरस्तु எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னுடைய ரெண்டு திருவடியில ஒரு நாளும் பிரியாத பக்தியை மாத்திரம் நீ அனுகிரகம் பண்ணா வரும். இந்த உண்மையான பக்திக்கு என்ன லட்சணம்? பக்தினா ஏதோ கோவிலில் போடுறது, ஒரு குண்டியல்ல 10 ரூபா போடுறது, சுவாமியை பிரதட்சிணம் பண்ணுறது, ஒரு கல்பூரம் பண்ணுறது, இதெல்லாம் பக்தி. ஒரு ஸ்தோத்திரம் சொல்றது, இதெல்லாம் பக்தின்னு நினைச்சிருக்கோம். இதெல்லாம் பக்தி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதெல்லாம் எலிமெண்ட்ரி லெவல். ரொம்ப உசந்த பக்தி எப்படின்னாக்க, எஸ்யாம் வைஸ்ரூயமானாயாம் கிருஷ்ணே பரமபூருஷே பக்திருத்பத்யதே பும்சா சோகமோக பயாபகா. பாகவதத்தில் ஆரம்பத்தில் சொன்ன, இந்த பாகவதத்தை கேட்க ஆரம்பிச்சா போருமா, பரமபுருஷனாக இருக்கக்கூடிய பகவான்கிட்ட பக்தி ஏற்படும். அந்த பக்திக்கு என்ன லட்சணம் அப்படின்னு கேட்டால், சோகமோக பயாபகா. எல்லாத்தையும் விட பெரிய சோகம், இதை விட ஒரு சோகம் இருக்க முடியாது. 25 வயசுல மலை போல ஒரே ஒரு புள்ள திடீர்னு ஏதோ ஒரு விபத்து போயிட்டான், இதை விட ஒரு துக்கம் இருக்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு பையன் தவறி போயிட்டா கூட மனசு சாந்தமா இருக்கணும், கொஞ்சம் கூட தடுமாற்றம் இல்லாமல் இருக்கணும். ஒரு பெரிய மகானுக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை தவறி போயிட்டான், அவர் சாந்தமா இருந்தார். மறுநாள் காலத்தால் எல்லாரும் தெரிஞ்சவாள்லாம் வந்தா உபச்சாரம் கேட்கறதுக்காக. யாரோ கேட்டா, குழந்தை போயிட்டா நீங்க மாட்டில் சாந்தமா இருக்கல, உங்களுக்கு வருத்தம் வரலையான்னு கேட்டார். நான் ராத்திரி தூங்குற பொழுது ஒரு சொப்பனம் பார்த்தேன், அந்த மகான் சொன்னேன், அந்த சொப்பனத்தில் 6 பிள்ளைகளை வரிசையாக பறிக்கொடுக்குற மாதிரி சொப்பனம் பார்த்தேன். முழிச்சின்ற உடனே ஒரே புள்ள முழிச்சின்னு இருக்கக்கூடிய உலோகத்தில் ஒரு புள்ள தவறி போயிட்டான். இந்த முழிச்சின்னு இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்த ஒரு புள்ள தவறி போன பிள்ளைய நினச்சி வருத்தப்படுறதா, சொப்பனத்தில் பறிக்கொடுத்த 6 பிள்ளைகளை நினச்சி நான் வருத்தப்படுறதா தெரியலேன்னு. மகான்கள் அப்படி தான் இருப்பாள். இது வந்து மிருச்சுவை அக்செப்ட் பண்ணுறதுங்கிறது வேதாந்த பக்குவங்களில் ரொம்ப சின்ன பக்குவம்னு மகான் சிவன் சார் எழுதியிருக்கார். இந்த வேதாந்த பக்குவங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பக்குவம், என்னுடைய பத்னி, என்னுடைய புள்ள, என்னுடைய பெண், என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி, இந்த பந்தத்தை விடுறது ரொம்ப முக்கியமான ஒரு பக்குவம். ஏதோ பல ஜீவர்கள் அவாவா கர்ம பிராரப்தத்துக்கு தகுந்தாப்புல ஒரு கிரகத்தில் வந்து ஜென்மம் எடுக்கிறா, இட் இஸ் ஒன்லி அன் ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த். ஒருத்தர் அப்பாங்கிறா, ஒருத்தர் அம்மாங்கிறா, ஒருத்தர் பிள்ளைங்கிறான், பொண்ணுங்கிறான், பேரங்கிறான், பேத்திங்கிறான். நடுவில் ஒரு சில வருஷங்கள் அப்புறம் அவாவா கிளம்பி போயிடுறான். சாஸ்வதமாக இருக்கக்கூடிய உறவா இது. இதில் போய் வருத்தப்படலாமா? சந்தோஷமும் படக்கூடாது. குழந்தை பிறந்துட்டு பேரம் பிறந்துட்டான், சந்தோஷமும் வேண்டான். பையன் இறந்து போயிட்டான்னு வருத்தமும் வேண்டான். இது ரொம்ப உசந்த ஒரு பக்குவம்னு சார் சிவன் சார் எழுதியிருக்கார். இந்த சோகம், புள்ளையே போனாலும் ஒரே புள்ள போனாலும் கூட சோகம் வராமல் இருக்கு, இது பக்திக்கு லட்சணம். மோகம், தேவலோகத்திலேருந்து ஒரு ஒரு மந்திர கோலை யாரோ கொண்டு கொடுத்துட்டா, மேஜிக் வேன், அதை வச்சுட்டா உலகத்தில் எதை வேணால் சாதிக்கலாம். எத்தனை கோடிக்கணக்கான ரூபாய் கேட்டாலும் ஒரே க்ஷணத்தில் கொண்டு சேர்த்துடும். மகான் சிவன் சார் தன் புஸ்தகத்தில் எழுதியிருக்கா, இந்த மாதிரி ஒரு மந்திர கோல் ஒரு விவேகியாக இருக்கப்படுவன் கையில் கிடைச்சதுன்னா அவன் உலகத்துக்கு சில நன்மைகள்லாம் செய்யறதுக்கு பிரயத்தனம் பண்ணலாம். ஆனால் காலக்கிரமத்தில் அவன் மனசும் கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஒரு சிறந்த விவேகியாக இருந்துட்டா அந்த மந்திரக்கோலை முதல்ல முறிச்சு தூக்கி எறிஞ்சிடுவான். இருந்தால் தானே இந்த வம்பு. இந்த மந்திரக்கோலே வேண்டாம், டெம்ட் பண்ணக்கூடிய சாதனமே வேண்டாம். மோகத்தை போக்கி வைக்கிறது பக்தி. பயம் எல்லாத்தையும் விட பெரிய பயம், தெற்கிலேருந்து வரக்கூடிய பயம். செம்பட்ட மயிறு, தித்திப்பல்லு, கோரமான ரூபம், எருமமாட்டு வாகனம், பாஷக்கயிறு, அப்படி சேப்பு வஸ்திரம், கோரமான ரூபத்தோடு யமன் தெற்கிலேருந்து வரான்னு சொன்னால் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் நிச்சிந்தியாக இருக்கணும். சந்திரசேகரமாசிரயே மம கிங்கரிஷ்யதி வைஹியமஹா. மார்க்கண்டேயர் ஒரு 8 ஸ்லோகங்கள் சந்திரசேகர அஷ்டகம் வந்து பண்ணியிருக்காள். அதை தேவங்கல ஸ்தோத்திரத்தில் இங்கே குருநாதாள் பிரசுரம் பண்ணியிருக்காள். அதில் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் கடைசி ரிஃப்ரேன், சந்திரசேகரமாஸ்ரயே மம கிங்கரிஷ்யதி வைஹியமஹா. கைலாச சந்திரசேகரனை ஆசிரிச்சாலும் சரி, பூலோக சந்திரசேகரனா பிரகாசித்தன மகா பெரியவாழ் ஆத்மார்த்தமாக பக்தி பண்ணாலும் சரி, யமனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம். இந்த சோகம், மோகம், பயம் மூணையும் போக்கி வைக்கக்கூடிய பக்தி பாகவதத்தை சிரவணம் பண்ண மாத்திரத்திலேயே வந்துடும்னு பாகவத ஆரம்பத்தில் ஒரு ஸ்லோகம் சொல்ற. இந்த ஸ்லோகத்தை அப்படியே அந்த ஹதயத்தை கேப்சர் பண்ணுற மாதிரி தோடியில் ஒரு கீர்த்தனை, நீக்ஷர்வாழ் கீர்த்தனை, ஸ்ரீகிருஷ்ணம் பஜ மானச, அதுல சோக மோக பயஹரம்
அப்படின்னு ஒரு பதம் போட்டேன். சோகமோக பயாபகான்னு பாகவதம், சோகமோக பயஹரம், குருபவன புராணிசம். கிருஷ்ணன் வேதி இல்லை, குருவாயூரப்பன் வேதி இல்லைன்னு ரொம்ப ஸ்பஷ்டமாக அந்த கீர்த்தனையில சோடி கீர்த்தனையில அப்படி பாடியிருக்கார் தீட்சபா. இவா திரிபுரகன் பெரிவாளுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு கீர்த்தனை. யாராவது இந்த கீர்த்தனை பாடம் இருக்கிறவா, பாடக்கூடிய திறமை கொண்டவா வந்தாக்க அதை திருப்பி திருப்பி பாட சொல்லி கண்ணுங்கண்ணீருமா சிரவணம் பண்ணுவா. அது சங்கீத சர்க்கியூட்டில் ஜாஸ்தி பாடலான்னு தெரியல எனக்கு, ஆனால் ரொம்ப வசந்த ஒரு கீர்த்தனை இது. சோகமோக பயாபகான்னு பாகவதத்தில் சொன்ன விஷயம். அதனால உண்மையான பக்தி வந்து விட்டுனாக்க அவனுக்கு சோகம் கிடையாது, பயம் கிடையாது, மோகம் கிடையாது. ஏதத் பிரார்த்தியம் மம பகுமத்தம் ஜென்ம ஜென்மாந்தரேபி தொத் பாதாம்போருக யுககதா நிச்சலா பக்திரஸ்தூன்னு குலசேகர ஆழ்வார் சொன்னார் முகுந்த மாலையில. இதுதான் பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும். எந்த சமயத்தில் என்ன ஏற்படும் தெரியாது. இதை ரெண்டு பதங்களால் வால்மீகி கிஷ்கிந்தா காண்டத்தில் கிஷ்கிந்தாவும் வாலி பாதித்தான், சுந்தரகாண்டத்தில் லங்காம் ராவண பாதித்தான். ரெண்டு பதங்களால் எடுத்து காட்டினார். எப்பேற்பட்ட பிரபாவம் இருந்தா என்ன, எப்பேற்பட்ட பெருமை இருந்தா என்ன, அவ்வளவும் ஒரே க்ஷணத்தில் அழிஞ்சு போயிடுமேடா. பாதிதாம் ராட்சசேந்திரே நிர்மிதாம் விஸ்வகர்மணா ப்ளவமானாமிவாகாஷே ததர்ஷ ஹனுமான் புரிஹிம் தெய்வத்தச்சனை புகழ்த்துமோ செங்கண் வாழ் அரக்கன் மெய்யொத்தாற்றியதவத்தையே மதித்துமோ விரிஞ்சம் ஐயப்பாடிலாக வரத்தையே வியத்துமோ அறியா துயல் சிந்தையால் யாவருகி யாதன உரைப்பக. இந்த லங்கையுடைய பெருமைக்கு யாருக்கு கிரெடிட் கொடுக்கறதுன்னு யோஜனை பண்ணானா, தேவத்தச்சனா இருக்கக்கூடிய விஸ்வகர்மா நிர்மாணம் பண்ணி கொடுத்தானே அவருடைய பெருமையை சொல்றதா. விஸ்வகர்மா வந்து நம்ம வீடை கட்டி கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம்தான், ஆனால் லோக்கல் கான்ட்ராக்டர் கூட சில சமயத்தில் வரமாட்டேங்கிற. அப்படி இருக்கிற போது இதுக்கு விஸ்வகர்மா கட்டி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னா, தெய்வத்தச்சனை புகழ்த்துமோ செங்கன் வாழ் அரக்கன் மெய்யொத்தாற்றியதவத்தையே மதித்துமோ. இந்த அரக்கனான ராவணன் அவன் அனுஷ்டானம் பண்ண தபஸுடைய பெருமையா, அதனால்தான் விஸ்வகர்மா நிர்மாணம் பண்ணி கொடுத்துருக்காரோ. தபஸ் மாத்திரம் பண்ணா போறாது, இந்த தபஸுக்கு வரம் கொடுக்கறதுக்கு யாராவது தெய்வம் இருக்கணுமே. செங்கண்வாள் அரக்கன்மையொத்தாற்றிய தபத்தை ஏ மதித்து மோகோ விரிஞ்சன் ஐயப்பாடில வரத்தை வியத்து மோகோ. இது பிரம்மா கொடுத்த வரமா, யாருக்கு பெருமை சொல்றது தெரியலையே. விரிஞ்சென்னையப்பாடில வரத்தையே மதித்து மோகோ அறியா துயல் சிந்தையால் யாவறியாதன துதிப்பகம். ஏற்கனவே நன்னா காவந்தி செய்யப்பட்ட லங்க சீதையை கொண்டு வந்து வச்ச உடனே அதுக்கு காவலை ரொம்ப ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிருக்கானாம் ராவணன். சீதாபகரணாத்தேனே ராவணேன சுரக்ஷிதம் சமந்தாது விசரத்பிஷ்சே ராட்சசீகி உக்ரதன் விபிகி. நாலு பக்கத்தையும் உக்ரமான வில்ல கையில் தரிச்சுண்டு ராட்சசர்கள்லாம் ரட்சிக்கிறாளாம் இந்த லங்கையை. புஸ்தகத்தை வச்சுன்னு சில பேர் ஃபாலோ பண்ணிட்டுருக்கான்னு தெரியும். புஸ்தகத்தில் ராட்சசீகி காமரூபிபிகின்னு இருக்கும். பிராச்சீனமான பாட்டும் ராட்சசீகி உக்ரதன் விபிகி, அதாவது நினைச்ச ரூபத்தை தரிக்கக்கூடிய ராட்சசர்கள் ராட்சசீகி காமரூபிபிகி. அது ஆஞ்சநேயனை ஒன்றும் இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. இவர் தான் எந்த ரூபம் வேணால் தரிக்கக்கூடிய சக்தி கொண்டவராக இருக்காரு ராட்சசீகி உக்ரதன் விபிகி. இந்த ஸ்லோகத்தில் என்ன சுவாரஸ்யம்னா, சீதாபகரணாத் பூர்வம் ரட்சிதாம் சீதாபகரணாத் அனந்தரம் சுரட்சிதம். சூங்கிற ஒரே ஒரு அக்ஷரத்தில் ஏற்கனவே தன்னா காவல் செய்யப்பட்ட நகரம் சீதையை கொண்டு வந்து வச்சப்புறம் அந்த காவலை இன்னும் பலப்படுத்திருக்கான்னு காட்டுற. சீதாபகரணாத் பூர்வம் ரட்சிதாம் சீதாபகரணாத் அனந்தரம் சுரட்சிதாம். இந்த லங்கையுடைய காவலை பார்த்து பிரமிச்சாராம். இமாம் து விஷமாம் துர்காம் லங்காம் ராவண பாரிதாம் ராப்யாபி சமஹாபாஹு
किङ्करिष्यति राघवः नैव युद्धेन वैलङ्का शक्या जयतुं सुरैरपि இந்த லங்கையில ராமனே நேரடியா வந்தா கூட என்ன செய்ய முடியும்? 33 கோடி தேவர்கள் வந்தா கூட யுத்தத்தால இந்த லங்கையை ஜெயிக்க முடியும்னு தோணலையே. நாலு விதமான உபாயங்கள் ராஜதந்திரத்துல சொன்னாள். சாமம், தானம், வேதம், தண்டம். இந்த நாலு விதமான உபாயங்களும் பலிக்காது போல் இருக்கீங்க. ஏன்னா நல்ல வார்த்தையா சொன்னா சாத்விகனா இருக்கப்படுவன் அதை ஏத்துண்டு திருந்தலாம். சாத்விகமா இல்லைனால சாமம் பலிக்காது. தானம் கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாமோனா ராவணனுடைய ராஜ்யத்தில் ஐஸ்வர்யம் கொட்டி கிடக்கு. தே ஆர் சோ ரிச் தட் தே கே நாட் பி பர்ச்சேஸ் ஃபார் எ ப்ரைஸ். இப்படி புராண காலத்தில் ஏதோ இதிகாச காலத்தில் இருந்திருக்கு. அது மாத்திரம் இல்லை, பயம்னா என்னன்னு தெரியாது வாழ்க்கை. ராவணன் பிள்ளையா இருக்கக்கூடிய அக்ஷகுமாரனை ஆஞ்சநேய சுவாமி நிகரம் பண்ணி கீழே வீழ்த்தினப்பம்தான் பயம்னா என்னன்னு வாழ்க்கை தெரிஞ்சிருக்கு. ஆஞ்சநேயர் பெரிய நவவியாகரண பண்டிதரோனோ ராக்ஷாலு அகராதியை பார்த்தால் ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தை மிஸ்ஸிங்காக இருக்க, பயங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை இந்த அகராதியில். புதுஷாக எ சப்ளிமெண்ட்ரி எடிஷன் ஆஃப் தி ராட்சசா டிக்ஷனரி எடிட்டட் பிரிண்டட் அண்ட் பப்ளிஷ் பை நவவியாகரண பண்டிதர் ஆஞ்சநேய சுவாமி. அதில் பயங்கிற வார்த்தைக்கு பீத்ரி அச்சம் அப்படிலாம் இருக்கணுமோ அப்படிலாம் இல்லை, பயம்னா ஆஞ்சநேயர். அப்படி ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தி விட்டார். கபீஷமக்ஷகந்தம் வந்தே அலங்கா பயங்கரம். அப்படி பயம்னா இது மட்டும் என்னன்னு தெரியாது வாளுக்கு. அதனால பேதம்ங்கிற மூணாவது உபாயத்தை கையாள முடியாது. சரி, நாலாவது உபாயமான தண்டத்தை கையாளலாமோ அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி 33 கோடி தேவர்கள் வந்தாலும் ஜெயிக்க முடியாதே யுத்தத்தை. யுத்தத்துல ராட்சசால ஜெயிக்க முடியாதே, தண்டமும் பிரயோஜனப்படாது. அவகாசோ நசாந்த்வஸ்ய ராட்சசேஷு அதிகம்யதேகே நதானஸ்ய நபேதஸ்ய நைஹிவ யுத்தஸ்ய த்ருஷ்யதேகே சதுர்ணாம் ஏவ கிகதிஹி வானராணாம் மகாத்மனாம் வாதிபுத்ரஸ்ய நீலஸ்ய மம ராஜ்யஸ்ய தீமதஹ. நாலே நாலு வானராளுக்கு தான் சக்தி இருக்கு இந்த சமுத்திரத்தை தாண்டி வரத்துக்கு. வாதிபுத்திரனா இருக்கக்கூடிய அங்கதன் நீலன் அவர்தான் வான சைன்யத்துக்கு சேனாதிபதி. அதே மாதிரி ராஜாவான சுக்ரீவன் நான். எங்கள் நாலு பேருக்கு தானே சக்தி இருக்கு. மீதி இருக்கக்கூடிய வானர்கள்லாம் என்னமா வரப்போறா? எப்படி ராவணன் ஜெயிச்சு சீதையை மீட்டு போறோம்னு தெரியலையே. இப்படி ஒரு பக்கம் கவலையாம். கருங்கடல் கடத்தல் அரிது அன்றி நகர்காவல் பெருங்கடல் கடப்பதரிதாம் எண்ணம் இறை பேரின். சமுத்திரத்தை 100 யோஜனை விஸ்தீர்ணமான கருங்கடலை கடந்து வந்தோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த ஒரு பெரிய காவல் என்ற சமுத்திரத்தை தாண்டி இறங்கியத பிரவேசம் பண்ணதுதான் பெருசாக இருக்க போகுது. இட் இஸ் நாட் கோயிங் டு பி எ நாக் ஓவர் விக்டரி. ரொம்ப நாள் யுத்தம் பண்ணிதான் ஜெயிக்க முடியாது இருக்க போகுது. கருங்கடல் கடப்பதரிது அன்றி நகர்காவல் பெருங்கடல் முடிப்பதரிதாகாம் எண்ணமிரை பேரின் நெருங்கு அமர் கிடக்கு நெடுநாள் என நினைந்தார் ஆஞ்சநேயா. ஆஸ் யூஷுவல் ஈ அண்டர் எஸ்டிமேட்டட் இஸ் ஓன் ஸ்ட்ரென்த் ட்ரெமெண்டஸ்லி. இவர் ஒரே க்ஷணத்தில் ஜெயிச்சுன்னு வரப்போறார். ஆனால் ரொம்ப நாள் யுத்தம் நடக்க போகிறதுன்னு தன்னையே குறைச்சுட்டு அப்படி நினைச்சா அது பரவாயில்ல. இஃப் யூ அண்டர் எஸ்டிமேட் யுவர் செல்ஃப் அண்ட் பர்ஃபார்ம் மச் மோர் தேன் யுவர் எக்ஸ்பெக்டேஷன் அது ரொம்ப வசதி. சில பேர் வாய்ச்சப்படா பிரமாதமாக அதை பண்ணுவே இதுவே பண்ணுவேமா ஒரு காரியம் ஆகாது. அது அப்படி இருக்கிறது சரியில்லை. ஆஞ்சநேய சுவாமியை போல பவ்யமா இருக்கணும். பகவானுடைய கிருப்பனா ஒரு காரியத்தை நாம் சாதிக்கும்படியா செய்யறது. யாவஜானாம் இவை தேஹி எதி ஜீவதி மாணவா தத்ரைவ சிந்தயிஷ்யாமி திருஷ்டுவாதாம் ஜனகாத்மஜா. முதல்ல சீதை எங்க இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு அவ சௌக்கியமா இருக்காளா விவரம் தெரிஞ்சுண்டு. இது ஃபேஸ் 1 ஆஃப் தி ப்ராஜெக்ட். ஃபேஸ் 2 தான் சீதை எப்படி மீட்டுன்னு போனோம் ராவணன் எப்படி ஜெயிக்கணுங்கிறது ஃபேஸ் 2. முதல்ல ஃபேஸ் 1 முடிச்சுடணும். அப்புறமா ஃபேஸ் 2 சீதை எப்படி மீட்டிங் போகுதுன்னு அப்புறம் யோஜனை பண்ணலாம். இது ஒரு பெரிய ஒரு லைஃப் ட்ரூத் ஆஞ்சநேய சுவாமி நமக்கு காட்டுற. சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மனுஷால் எல்லாரையும் பார்த்தேன்னா யூ வில் ஃபைண்ட் தட் ஆல் ஆஃப் தம் இன்வேரிபிடி தேவ் காட் அன் எபிலிட்டி டு கான்சென்ட்ரேட் ஆன் 1 இமீடியட் ப்ராப்ளம் அட் ஹேண்ட் டு தி எக்ஸ்க்ளூஷன் ஆஃப் எவ்ரி திங் எல்ஸ். 1000 ப்ராப்ளம் இருக்கலாம். 1000 ப்ராப்ளத்தோட 100 ப்ராப்ளத்தையும் சேர்த்து நினைச்சிருந்தாருன்னா 1001வது ப்ராப்ளமாக போயிடும். அது பிரயோஜனப்படாது.
இப்போ முதல்ல என்ன கவனிக்கணுமோ அதை கவனிக்கணும், பாக்கி எல்லாத்தையும் புட்டு வந்து பேக் பண்ணணும். இது முடிஞ்ச உடனே அடுத்த அப்புறம் இமீடியட்டாக அடுத்த ஏஜென்சி எதுக்கு இருக்கோ அதை கவனிக்கணும். இது வந்து சில பேருக்கு இயற்கையாக ஈஸ்வர கிருபையால் வரும், சில பேர் தே வில் ஹவ் டு அக்வயர் இட் பை ஷியர் ஹார்ட் ஒர்க். ஆனால் இந்த டேலண்ட் ரொம்ப அவசியம், இல்லைன்னா குழப்பம்தான் கடைசியில் மிச்சமாகும். எப்போ எதை பற்றி கவலைப்படணும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோனோ ஒரு 2 நிமிஷம் அதை பற்றி சொல்லணும். ஏன்னா குழந்தைகள்லாம் ரொம்ப பேர் இப்போ டென்ஷனுங்கிறா, டிப்ரெஷனுங்கிறா, ஹைப்பர் டென்ஷன், எக்ஸிக்யூட்டிவ் டென்ஷன் தான் சொல்கிறேன். டென்ஷன் எப்போதுமே 2-3 விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். டென்ஷன் இஸ் நாட் இன் தி சிச்சுவேஷன், டென்ஷன் இஸ் ஆல்வேஸ் இன் ஹவு யூ ரெஸ்பாண்ட் டு தட் சிச்சுவேஷன். இப்போ ஒரு வண்டி பிடிக்கணும், கொஞ்சம் நாகியாக எடுத்துனா முன்னாடியே கிளம்பியிருக்கணும். இஃப் யூ ஆர் ப்ரிப்பேர்ட் மென்டலி ஃபார் தி வர்ஸ்ட் தென் யூ கேன் சர்வைவ் எனி திங். மிஞ்சி போனால் என்ன ஆகும், இந்த ட்ரெயினை பிடிக்க முடியாமல் போகும். சரி, இன்னொரு ட்ரெயினில் போய்க்கலாம், இன்னொரு ஃப்ளைட்டில் போய்க்கலாம். மனசுக்கு அந்த தீர்மானம் வந்தால் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். முன்னாடி கிளம்பணும், ரொம்ப முன்னாடி சில பேர் கவலைப்பட்டுட்டே இருப்பாள். என்கிட்ட ஒருத்தர் சொன்னேன், 11 மணிக்கு பஸ்ஸுனால் நாங்கள் 8 மணியிலேருந்தே சட்டையை போட்டுட்டு குறுக்கி நிறுக்கி நடந்துகிட்டே இருப்போம். 11 மணிக்கு பஸ்ஸு, 11:30 மணிக்கு பஸ்ஸு, 11 மணிக்கு நான் பாகவத மங்கலம் முடிச்சுட்டு இருக்கேன் சப்தம் வாரத்தில். நான் சொன்னேன், பஸ் மிஸ் பண்ணால் பரவாயில்ல, இன்னொரு பஸ்ஸில் போய்க்கலாம், நாளைக்கு வேறு ஏதாவது ட்ரெயினில் போய்க்கலாம், பாகவதத்தை பாதையில் விட முடியுமா? இது நமக்கு எது முக்கியமோ அந்த கமிட்மெண்ட் இருக்கணும், அதை டென்ஷன் இல்லாமல் ஹேண்டில் பண்ணணும். எதை பற்றி கவலைப்படணும், எப்போ கவலைப்படணுங்கிற வியவஸ்தை தெரியணும். ஒரு 58-59 வயசில் ஒருத்தர் இன்னும் 1 வருஷம் 2 வருஷத்தில் ரிட்டையர் ஆகிடுமோமே, ஏற்கனவே டெர்மினல் பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் என்கேஷ் பண்ணி குழந்தைகளுக்கு படிப்புக்காக கல்யாணத்துக்காக செலவிச்சுட்டோமே, பெருசாக ஒன்றும் கையில் வராது, ரிட்டையர் ஆனால் நான் எப்படி சாப்பிட போகிறேன்னு கவலைப்பட்டார்னால் நியாயம். பொறுப்பான குடும்பிக்கு லட்சணம் அது. 20 வயசு 21 வயசில் அப்போ தான் பிடெக்கோ ஏதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிகாமோ ஏதோ ஒன்று பாஸ் பண்ணிட்டு கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்டை செலக்ட் ஆகியிருக்கான் ஒரு பையன், நல்ல சம்பளம். இப்போவே இன்ஃப்ளேஷன் தான் இப்படி இருக்கு, 40 வருஷங்களுக்கு இந்த இன்ஃப்ளேஷன் ரேட்டை காம்பவுண்ட் பண்ணி பார்த்தா இப்போ ஒரு 25,000 ரூபா செலவுக்கு தேவையாக இருக்குன்னா அது 40 வருஷம் கழித்து எவ்வளோ லட்சக்கணக்கான ரூபா இருக்கும். அந்த சமயத்தில் வில்மை சேலரி கீப் பேஸ் வித் தி இன்ஃப்ளேஷன் அப்படின்னு 21 வயசில் ஒருத்தன் கவலைப்பட்டான்னா தெர் இஸ் நோ என் டு இட். 60 வயசு பார்த்துக்கலாம். அதுக்காக லாங் டேர்ம் பிளானிங் வாழ்ந்தான்னு நான் சொல்லலை. யூ மஸ்ட் பிளான் வித்தவுட் டென்ஷன். நீ 21 வயசில் யூ மஸ்ட் ஒர்க் ஆன் பில்டிங் அப் யுவர் கேரியர், ஏர்னிங் அ குட் நேம் இன் தி ஆஃபீஸ் அண்ட் கார்விங் அ பாத் ஃபார் யுவர் செல்ஃப். அந்தந்த காலத்தில் அந்தந்த வேலையில் எந்தெந்த காரியம் முக்கியமோ அதை கவனிக்கணும். இன்னொரு விஷயம், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளம்ஸுமே 2 கேட்டகரிஸில் இருக்கு. ப்ராப்ளம்ஸ் விச் கேன் பி சால்வ், ப்ராப்ளம்ஸ் விச் கெனாட் பி சால்வ். ப்ராப்ளம்ஸ் விச் கெனாட் பி சால்வ்ட பற்றி நாம் தலையை உடச்சிட்டு பிரயோஜனம் இல்லை. உலகத்தில் எத்தனையோ பேர் வேக்சினுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கா கோவிடுக்காக, அது எப்போ இந்த வேக்சின் வருமோ தெரியலையே, எல்லாரையும் பாதிக்கிறதுன்னு இவன் கவலைப்பட்டான்னா, நீ டாக்டர் இல்லை, நீ சயின்டிஸ்ட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சா எல்லாருக்கும் வரப்போகுது. ஈஸ்வர சங்கல்பம் எப்படி இருக்கோ அப்போ என்ன பிரார்த்திக்கணும், நல்லபடியாக வாழணும் தான் எல்லாரும் பிரார்த்திக்கிறார், தப்பே கிடையாது. ஆனால் அதுவா ஏதோ ஒரு ஒரு சந்தர்ப்ப வசத்தால் நமக்கு ஆபத்து வந்து உன்னுடைய நாமா என் வாக்கள் எப்போதும் இருக்கட்டும், இன்னொரு ஜென்மாவது இதை விட நல்லா இருக்கட்டும், அந்த பிரார்த்தனை தான் முக்கியம். கவலைப்பட்டதுனால ஒரு ப்ராப்ளம் ஆனது சால்வ் ஆக போவதில்லை. ஒரு மேலே சொன்னார், ஒரி இஸ் இன்ட்ரெஸ்ட் பெய்ட் ஆன் ட்ரபிள் பிஃபோர் இட் ஃபால்ஸ் டியூ. அடுத்த மாதம் கட்ட வேண்டிய வட்டி இந்த மாதமே வேணால் கட்டு வரும், அந்தந்த மாதத்துலேயே கட்ட மாட்டேங்கிறான், ஓவர் டியூவாக இருக்குது, அட்வான்ஸில் போய் கட்டினவன் எவனாவது உண்டா? பின்னாடி 10 வருஷம் கழித்து 20 வருஷம் கழித்து இப்படி நடக்குமோன்னு நினச்சி இப்போ கவலைப்பட்டேன்னா யூ ஆர் பேயிங் தட் இன்ட்ரெஸ்ட் இன் அட்வான்ஸ் பை செவன் இயர்ஸ் அப்படி தானே. அதனால் எதை சால்வ் பண்ண முடியாதோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், எதை சால்வ் பண்ண முடியுமோ அதில் 2 கேட்டகரிஸ் சப் கேட்டகரிஸ், தட் விச் யூ கேன் சால்வ் யுவர் செல்ஃப், தட் விச் ரிக்வயர் சம்படி எல்ஸ் டு சால்வ் இட். அதனால்
நம்மாத்து குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், காலேஜுக்கு அட்மிஷன் கிடைக்கணும், இது நாம தான் கவலைப்பட்டாகணும். நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்தாகணும், எப்படி கல்யாணத்தை எப்படி பண்ணலாம், வேற எப்படி வாங்கி கொடுக்கலாம், காலேஜ் எப்படி வாங்கி கொடுக்கலான்னு நாம தான் கஷ்டப்பட்டாகணும் நம்முடைய குழந்தைகளுக்காக. ஆனால் ரோடல் தான் மோசமாக இருக்கே, எப்போ ரோடல் ஏ பண்ணுவா தெரியலையே, ஒரே பாட்ரோல்ஸாக இருக்கேன்னு கவலைப்பட்டாங்கன்னா இட் கேன் பி சால்வ்டு, பட் நாட் அட் யுவர் லெவல். அதுக்கு பிடபிள்யூடியில் எவனாவது ஒருத்தம் கண்ணத்தை வந்து பார்த்து யாராவது விஐபி விசிட்னேஷன் ஆக்க ராவோட ராவா ரோடல் ஈரே பண்ணுவான். அதனால் தட் விச் இஸ் பியாண்ட் யுவர் கண்ட்ரோல் டோன்ட் ஒரி அபவுட் இட். தட் விச் இஸ் வித்இன் யுவர் கண்ட்ரோல் யூ மஸ்ட் ஹாவ் எ கன்ஸ்ட்ரக்டிவ் ஒரி, நாட் எ டெஸ்ட்ரக்டிவ் ஒரி. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன். இப்போ ஐப்பசி மாதம் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காரு, தானாக கல்யாணம் நடக்கும்னு நினச்சா பயிற்சிக்கார் தான். பொண்ணுடைய அப்பா அம்மா உழைச்சி பல காரியங்கள் கவனிக்கணும், அதுக்கு ஒரு செக்லிஸ்ட் போட்டு என்னென்ன காரியங்கள் எப்பப்போ செய்யணும்னு ஒவ்வொன்றா செய்ய டிக் பண்ணிகிட்டே வரணும். தட் இஸ் தி ஐடியல் வே. கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுமேன்னு கவலைப்பட்டுட்டே இருந்ததுனால நடக்காது. கன்ஸ்ட்ரக்டிவாக யூ மஸ்ட் டேக் சம் ஸ்டெப்ஸ். நெகட்டிவ் ஒரிங்கிறது சும்மா கவலைப்படுறது விதவுட் டேக்கிங் எனி காங்க்ரீட் ஸ்டெப்ஸ். நெகட்டிவ் ஒரியை அவாய்ட் பண்ணும், இட் வில் எரோட் யுவர் பீஸ் ஆஃப் மைண்ட், இட் வில் இன்க்ரீஸ் யுவர் டென்ஷன். ஒரு சின்ன திருஷ்டாந்தம் சொல்கிறேன், டென்ஷன் வேணும் லைஃப்பில். டென்ஷனே இல்லைனாக்க எந்த வேலையும் செய்யறதுக்கு யாருக்கும் ஒரு மோட்டிவேஷன் இருக்காது. ஒரு குக்கர் வாங்கணும்னு கடைக்கு போன அவசியம், அந்த ஷோமேன் அந்த ஷோரூமில் இருக்கக்கூடிய சேல்ஸ் பர்சன் பலவிதமான குக்கர் காட்டினான். ஒரே மாதிரி இதுக்கு ரெண்டு குக்கர், ஒன்று வந்து 1900 ரூபா, ஒன்று 2000 ரூபா. இது என்ன 100 ரூபா குறைச்சலாக இருக்கே என்ன விஷயம்னு கேட்டார் இந்த வாங்க போனவர். அவர் சொன்னார், ஒரு 100 ரூபா குறைச்சலாக இருக்கிறதுல சேஃப்டி வால்வ் கிடையாது, 100 ரூபா கூட இருக்கிறதுல சேஃப்டி வால்வ் உண்டுனான். இந்த வாங்க போனவர் என்னத்தனை சமத்து, 100 ரூபா மிச்சம் பண்ணணும்னு நினச்சிருந்து சேஃப்டி வால்வ் இல்லாத குக்கரை வாங்கிட்டு வந்தா அது அரிசியை கடைஞ்சி போட்ட உடனே சேஃப்டி வால்வ் இல்லையோனோ வெடிச்சு பார்த்து மாமிக்கு பெரிய ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகி 50,000 ரூபா ஹாஸ்பிட்டலில் செலவழிக்கும்படி ஆயிடுது. ஏதோ தப்பிச்சேன் போழச்சேன்னு ஆத்துக்கு வந்தால் போகிறோம், அந்த அம்மா சுமங்கலியாக வந்தால் போகிறோம்னு கவலைப்படும்படி ஆயிடுச்சு. 100 ரூபாய்க்கு யோஜனை பண்ணி 50,000 ரூபா 1 லட்சம் ரூபா செலவழிக்கும்படியாக வந்து விடுது. வாழ்க்கைங்கிறது ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி, ப்ரெஷர் குக்கர் வேணும். ஏன்னா பிரின்சிபிளே என்னென்னா, நம்ம அம்மா காலத்தில் பாட்டி காலத்தில் 1 மணி நேரம் ஆயிருந்த சமயம் இப்போ 1/2 மணி நேரத்தில் 20 நிமிஷத்தில் ஆகுதுனாக்க இந்த ப்ரெஷர் தான் இட் மேக்ஸ் ஃபார் குக்கரிங் தி ப்ராசஸ் ஆஃப் குக்கிங். நம்ம எல்லாரும் ஹைலி ப்ரெஷரைஸ்டு என்விரான்மெண்ட்டில் தான் மாடர்ன் வேர்ல்டு இருந்துகிட்டு இருக்கோம். அது சீக்கிரமாக ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு அந்த ப்ரெஷர் தேவையாக இருக்குது. அட் த சேம் டைம் யூ ஆல்சோ ரிக்வயர் எ சேஃப்டி வால்வ் டு ரிலீஸ் தி எக்ஸஸ் ப்ரெஷர் ஸோ தட் இட் டஸ் நாட் பர்ஸ்ட் ஓப்பன் அண்ட் கிரியேட் ஹேவக். அந்த மாதிரி வாழ்க்கையில் 22 மணி நேரம் ஆஃபீஸு, அங்கே இங்கே ஒர்க் ஃப்ரம் ஹோம், ரொம்ப பேர் என்கிட்ட சொந்த வாழ்லாம் வந்து ஆஃபீஸில் இருக்கிறத விட ஒர்க் ஃப்ரம் ஹோம் இன்னும் டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது, ஆளாளுக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கான், நீ ஏதாவது பண்ணணும் பண்ணுங்கிறான், எனக்கு தலை பிச்சுட்டு போகுது அப்படின்னு சொன்ன குழந்தைகள்லாம் உண்டு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது. அந்த டென்ஷன் அந்த ப்ரெஷருக்கு நடுவில் ஒரு சேஃப்டி வால்வ் தான் இந்த 2 மணி நேரம் ராமாயணமோ பாகவதமோ பகவத்குணம் ஏதாவது ஒன்று கேட்டால் அதுதான் சேஃப்டி வால்வ். அதனால் இந்த சேஃப்டி வால்வ் ரொம்ப முக்கியம். மீதி 22 மணி நேரம் நாம் நம்ம காரியத்தெல்லாம் ஒழுங்காக கவனிக்கிறதுக்கு நம்மளை சார்ஜ் பண்ணி அனுப்பக்கூடிய சேஃப்டி வால் இந்த பகவத்குணம் வால்மீகியும் வியாசனம் தான். இதை ஆஞ்சநேயத்தை ரொம்ப அழகாக எக்ஸாம்பிளிஃபை பண்ணி காட்டுறார். சீதை எங்கே இருக்காள்னு முதல்ல கண்டுபிடிக்கணும், சீதையை பார்க்கறது தான் முதல் காரியம், அப்புறமா எப்படி வீட்டுக்கு போகலாம்னு அப்புறமா யோஜனை பண்ணலாம். யாவஜானம் இவைதே ஹி எதி ஜீவதி மாணவா தத்ரைவ சிந்தயிஷ்யாமி திருஷ்டுவா தாம் ஜனகாத்மஜாம். சாயங்காலத்தில் அஸ்தமன காலத்தில் கொல்லபுரம் வழியாக உள்ள நுழையலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணாள். சரீரத்தை சின்னதாக பண்ணிண்டார். இங்கே பிரிஷதம் சக மாத்திர சன்னு ஸ்லோகம். பூன ரூபம் தரிச்சார்னு ரொம்ப பேர் தப்பாக நினச்சிட்டுருக்கா, அப்படி இல்லை. பூனையை போல சைஸில் வான ரூபம். அச்சிந்தியாம் அத்புதாகாராம் திருஷ்டுவாலங்காம் மகாகபிகி ஆசீத் விஷன்னா ஹிருஷ்டஸ்ச வைஹிதேஹ்யாதர்ஷனோத்சுகா. இந்த ஜெயிக்க முடியாத லங்கையை பார்த்து ஒரு பக்கம் வருத்தமா,
இவ்வளவு காவந்தி செய்யப்பட்ட லங்கையா இருக்கேன்னு ஒரு பக்கம் வருத்தம். இந்த லங்கையில உள்ள பிரவேசம் பண்ணி சீதையை பார்க்க போறோமே நினைக்கிறோம் சந்தோஷமா. ஆசீத் விஷன்னஹ ஹிருஷ்டஸ்ச வைதேஹ்யா தர்ஷனோத்ஸுக. இவர் உள்ள நுழையத்துக்கு தயாரா இருக்கார். அங்கேருந்து லங்கைக்கு காவல் தேவதையா இருக்கக்கூடிய லங்கினி அவ வழியை மறிச்சு நிற்கிற பிரம்மாவுடைய சிருஷ்டி பிரம்மாவை போல அவளுக்கும் நாலு முகங்கள் எட்டு தோள்கள் உலகத்தை முழுக்க ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவள். எட்டு தோளாள் நான்கு முகத்தாள் உலகேழும் முட்டி பேரும் காவல் நிறத்தாள் ஜோதி நிறத்தாள் முட்டி பேரின் மூ உலகத்தை முதலோடும் கட்டி சீரும் காமல் வளர்த்தாள் கமையில்லாள். நீ யார் எங்கேருந்து வந்திருக்கே சீக்கிரமா உயிர் பிரியத்துக் கொண்டு சொல்லு அப்படின்னு அதட்டி கேட்டாளாம். கஸ்துவம் கேன சகாரியே இகப்பிராப்தோ வனாலயா கதயஸ்வேகயத்தத்வம் யாஹவத் பிராணாக தரந்தித்தே. உன்னுடைய சரீரத்துல பிராணம் இருக்கிறதுக்குள்ள சீக்கிரமா சொல்லுனாள். பார்த்தார் ஆஞ்சநேயர் இது என்ன பெரிய தொண்டையா இருக்கு. ராமதூதன்னா ராமர் தான் தாட்டகா வதம் பண்ணி ஒரு ஸ்திரீயை வதம் பண்ணி அக்கௌண்ட் ஓபன் பண்ணார்னா ராமதூதனுக்கும் இப்படி ஒரு அவஸ்தையா? நல்ல வார்த்தையா பேசி சமாளிச்சுன்னு போயிடுவோம். இவளோட யுத்தம் வேண்டாம். நான் ஆகாச மார்க்கமா போயிருந்தேன், கீழே குடிஞ்சு பார்த்தேன், லங்கை தெரிஞ்சுது. பழைய காலத்துல ஒரு சுபாஷிதம் நகரீஷு லங்கான்னு நகரங்களுக்குள்ள லங்கை ரொம்ப வசந்ததுன்னு ஒரு சுபாஷிதம் உண்டு. அதனால லங்கையை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன். ஐ கம் மியர்லி ஆஸ் அ டூரிஸ்ட் நாட் ஆஸ் அன் இம்மிக்ரண்ட். திரிஷ்யாமி நகரீம் லங்கா சாஹட்ட பிராகார தோரணகம் இத்யர்த்தமிக சம்ப்ராப்தஹ பரம் கௌதூகலம் ஹிமேகே. பதிலுக்கு பலார்னு ஒரு ஆறு அரைஞ்சாலாம். என்ன கிரகச்சாரம் விடாது போல் இருக்கே. இருந்தாலும் ஸ்திரீ மேல செல்ஃப் டிஃபென்ஸ்ல கூட கையை உங்கிறதுக்கு தயக்கம். அதனால தன் பிரம்மச்சரிய தர்மத்துக்கு பங்கம் வரப்படாதுன்னு இடது கையை இப்படி முஷ்டியா பண்ணிண்டு. எல்லாருக்கும் தெரியும் உள்ளங்கையில இருக்கக்கூடிய உணர்ச்சி தான் ஜாஸ்தி, புறங்கையில அவ்வளவு உணர்ச்சி கிடையாது. அந்த புறங்கையால் அடிக்க போறால் அதுவும் இடது கையால தன் பலத்தை முழுக்க காட்டாமல் முஷ்டினா அபிஜகானினா அனுமான் குரோதமூர்ச்சிதா ஸ்திரிஜேதி மன்யமானே நாஹாதி குரோதஸ்வயங்கிருதா. ஸ்திரீங்கிற காரணத்தால் முழுக்க கோபத்தை காட்டுகாம் இந்த லேசா தட்டின தட்டு தாங்க முடியாமல் பம்பரமாட்டமா சுத்தி கீழ் விழுந்து மயக்கம் தெரிஞ்ச உடனே உவாச்ச அகர்விதம் வாக்கியம் ஹனுமந்தம் பிளவங்கமம் பிரசீத சுமகாபாகோ திராஹாயஸ்வ ஹரிசத்தமா. இது பெரிய மகாமந்திர மாட்டமா. உடனே கூப்பியன் கையோட கர்வம் போய் நீங்க அனுகிரமண்ணம், நீங்க ஆஞ்சநேய சுவாமி வானர சிரேஷ்டால் அனுகிரமண்ணம். இந்த அர ஸ்லோகத்தை பாராயணமா இருந்தாலும் பிரவச்சனமா இருந்தாலும் பாடாமுற அவ ட்ரிபிகன் பிரிவா சொல்லிவிடுவாள் மகாமந்திர மட்டம். வேற ஒண்ணு நம்ம ஆஞ்சநேயத்தை பிரார்த்திக்கிறதுக்கு வேற ஸ்லோகம் தேட வேண்டாம். வால்மீகியே கொடுத்துருக்கார். பிரசீத சுமகாபாகோ திராஹாயஸ்வஹரி சத்தமஹா. இப்படி நீ போய் தைரியமா லங்கையில போய் சீதையை தேடுன்னு சொன்னாள். ஆமா என்னுடைய பேரு ஊரு என்னுடைய புள்ளி விவரங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருந்திருக்கே, என்னமா உனக்கு தெரியும்னு கேட்டாள். பிரம்மா என்னை படைச்சு லங்கைக்கு காவல் தேவதையாக அனுப்பிச்ச பொழுது பனிஷ்மெண்ட் போஸ்டிங் ஆட்டமா அனுப்பிச்சிருக்கேடே எனக்கு எப்ப விமோச்சனம்னு கேட்டேன். ஒரு வானரம் வந்து தன்னுடைய பராக்கிரமத்தால எப்ப உன்னை ஜெயிக்கிறதோ அன்னைக்கு ராட்சசாளுக்கெல்லாம் பயம் வந்துட்டுன்னு தெரிஞ்சுக்கோன்னு சொன்னார். அந்த காலம் இப்ப வந்துட்டு நினைக்கிறேன். யதாத்வம் வானர கஷ்சித்து விக்ரமாது வசமான ஏத்து ததாத்வயாகி விஜேயம் ரக்ஷசாம் பயமாகதுகு. ராட்சசர்களுக்கு அன்னைக்குதான் பயம்னு தெரிஞ்சுக்கோ. நீ பத்திரமா பேட்டுவான்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சுட்ட. லங்கினியை ஜெயிச்சு கொல்லபுரத்துலேருந்து மதில் மேல தாவி இடதுகார வச்சு சந்தியா காலத்துல உள்ள நுழைய போறாள் அந்த லங்கையில. பிரவிஷ்ய நகரீம் லங்காம் கபிராஜகிதங்கரஹா சக்ரேதபாதம் சவ்யஞ்ச சத்ரூணாம் சதுமூர்தனிஹி. அது எப்படி இருந்ததுன்னா விரோதியுடைய தலையில காலை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிற மாதிரி இருந்ததுன்னா வால்மீகி. சம்பூராமாயணத்துல காளிதாசன் சொல்ற போது விரோதியுடைய
புகழாக இருக்கக்கூடிய கொடியை பேர் தெரிஞ்சு அந்த பிரதோஷ காலத்தில் உள்ள நுழைஞ்சார் ஆஞ்சநேயர். தஸ்மின் பிரதோஷ சமயே சகசா ஹனுமானி கீர்த்தி சட்டாயவனிகாம் அபனீய சத்ரோகோ ஆபிர் பபூவ சுமன பரிதோஷனாய லங்கா பிரவேச நவ நாடக சூத்ரதாரா. விரோதியுடைய ராஜ்யத்தில் மாத்திரம்தான் ராஜாவுக்கு இடது காலை வச்சு பிரவேசம் பண்ணம்னு இருக்கு. மீதி எல்லா சந்தர்ப்பங்கள்லேயும் கிரகப்பிரவேசம், விவாகம், நமக்கு வேண்டி வாழ்வைய கிரகத்தில் போகிறது எல்லாம் வலது காலை வைக்கணும். பிரயாண காதே ச கிரகப்பிரவேசே விவாக காலே பிச்ச தட்சிணாங்கிரிம் கிருத்வா கிருத்வாகிரத சத்ருபுர பிரவேசே வாஹவம் நிதத்யா சரணம் நிருபாலஹ. அப்படின்னு ஒரு பிராச்சீனமான ஸ்லோகம், ராமாயண ஸ்லோகம் இல்லை, பிராச்சீனமான ஒரு ஸ்லோகம். வலது காலை வச்சு தான் போனோம். விரோதியுடைய ராஜ்யத்தில் ராஜாவுக்கு மாத்திரம்தான் இடது காலை வச்சு போச்சுருக்க. ராவணன் விரோதினா அவன் க்ஷேமா இருக்கணும்னு நினைச்சுன்னு இவர் பிரவேசம் பண்ணலையே. அதனால சக்கரேதபாதம் சவ்யஞ்ச சத்ருணாம் சதுமூர்தனி வீரனும் விரும்பி நோக்கி மெய்மையே விளையுமகுது என்று ஆரியன் கமத பாதம் அகத்துரே வணங்கி ஆண்ட பூரியரிதங்கை மூதூர் பொன்மதில் தாவி புக்கான் சீரிய பாதின் வேதை சிறுபிரை தெரிந்தது அன்னக. ராவனுடைய மதில் சாலிட் கோல்டால செய்யப்பட்ட முதலாக, பொன்மதில் தாவி புக்கான் ஏதோ மரத்தால வேற இரும்பால செய்யப்பட்டு மேல கோல்ட் பிளேட்டிங் இல்ல, சாலிட் கோல்ட் பொன்மதில் தாவி புக்கான். இதுல இருந்து ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ராவனுடைய ஐஸ்வர்யம் எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும். அவனுடைய செக்யூரிட்டி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது நம்ம ஊர்ல நினைச்சு பார்க்க முடியுமா? சொர்ண மதுரை இருந்தா மதுரையே காணாம போயிடும் ராவோட ராவா. ஆனா ராவனுடைய கெடி அப்படி இருந்து பொன்மதில் தாவி புக்கான். இந்த தன்னுடைய பாதத்தை லங்கையில பதிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய பிரபு ராமனுடைய சரணத்தை ஹிருதயத்தில் தியானம் பண்ணிட்டு கால் எடுத்து பதிச்சாடாம். வீரனும் விரும்பி நோக்கி மெய்மையே விளையுமகுது என்று ஆரியன் கமல பாதம் அகத்துர வணங்கி ஆண்ட பூரியரிதங்கை மூதூர் பொன்மதில் தாவி புக்கான் சீரிய பாதின் வேலை சிறுபிரை தெரிந்ததன்னாள். அப்படி லங்கையில பிரவேசம் பண்ற போது சந்தியா காலத்துல விபீஷண சுவாமியை போல சில சாதுக்கள்லாம் வழக்கேத்து வச்சு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு வேத மந்திரங்களை ஜபம் பண்ணிட்டு இருக்காளாம். அதெல்லாம் பரம வேதவித்தா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயனுடைய காதில் விழுந்தான். சுஷ்ராவ ஜபதாம் தத்ர மந்திரான் ரக்ஷோ கிரகேஷு வை ஸ்வாத்யாய நிரதான்ஸ்தாபி. ஸ்வாத்யாயங்கிறது வேதம். யாராருக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதானே கண்ணுக்கு தென்படும், அதானே காதில் விழும். இவர் வேதவித்தோனோ சுஷ்ராவ ஜபதாம் தத்ரே மந்திரான் ரக்ஷோ கிரகேஷு வை ஸ்வாத்யாய நிரதான்ஸ்தாபி யாதுதானான் ததர்ஷசஹ. சந்திரன் உதிக்கிறாராம். இந்த சந்திரோதயத்தை அஞ்சா சர்க்கம் முழுக்க சொல்லிருக்காள். ரெண்டா சர்க்கம் கடைசியில் ஒரு ஸ்லோகம் சொன்னாள். சங்கப்பிரபம் க்ஷீரமிருணாலவர்ணம் உத்கச்சமானம் வியவபாசமானம் ததர்ஷ சந்திரம் சகபி பிரவீரஹ பொப்ளூயமானம் சரசீபகம். ஒரு நீளமாக இருக்கக்கூடிய ஒரு நீர்த்தேக்கம், அந்த நீர்த்தேக்கத்துக்கு மேலே வளவளேர்னு ஒரு ஹம்சம். அப்படி கிரேஸ்ஃபுல்லாக கிளைட் பண்ணிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நீளமாக இருக்கக்கூடிய ஆகாசத்தில் வளவளேர்னு தோணக்கூடிய சந்திரனை பார்க்கும்போது எப்படி வெள்ளையாக இருந்தார்னால் சங்கத்தை போல வெள்ளையாக இருக்காளாம், பாலை போல வெள்ளையாக இருக்காள். மிருணாலங்கிறது அந்த தாமரையுடைய உள்பாகம் வளவளேர்னு இருக்கு. இந்த மாதிரி மூணு திஷ்டாந்தங்கள் சொன்னார். சங்கப்பிரபம் க்ஷீர மிருணாலவர்ணம் உத்கச்சமானம் வியவபாசமானம் ததர்ஷ சந்திரம் சகபி பிரவீரஹ பொப்ளூயமானம் சரசீவகர்த்தம் சரசீவஹம்சம். இது ரெண்டாவது சர்க்கத்தில் கடைசியில். அஞ்சாவது சர்க்கம் எக்ஸ்க்ளூசிவாக சந்திரோதயத்தை வர்ணிக்கிற. யாபாதி லக்ஷ்மீஹி புவிமந்தரஸ்தா ததா பிரதோஷேஷு ச சாகரஸ்தா ததைவ தோயேஷு ச புஷ்கரஸ்தா ரராஜசாஹ சாருனிஷாஹ கரஸ்தா.
எந்த மகாலட்சுமியானவள் மந்திர பருவத்துக்கு பின்னாடி இருந்து பிரகாசிப்பளோ பிரதோஷ காலத்தில் சமுத்திரத்திலிருந்து ததா பிரதோஷேஷு சசாகரஸ்த பிரதோஷ காலத்தில் சமுத்திரத்திலிருந்து எந்த மகாலட்சுமியை பிரகாசிப்பளோ அந்த மகாலட்சுமி இப்போ சந்திரமண்டல மத்திகையாக இருந்து பிரகாசிக்கிறாளாம். லோகஸ்ய பாபானி விநாசயந்தம் மகோததிம் சாபி சமேதயந்தம் பூதானி சர்வாணி விராஜயந்தம் ததர்ஷ சீதாம் சுமதாபியாந்தம். சந்திரனை 1000 பேரை வாழ்ந்துவிட்டாலே மகாபாபங்கள்லாம் நிவர்த்தியாரு. அப்போதான் சந்திர சகஸ்ர ஜீவின்னு சதாபிஷேகம்னு பண்ணி வைக்கிறோம் பெரியவாளுக்கு. அதில் ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகம், சந்திர சகஸ்ர தரிசியா சந்திர சகஸ்ர ஜீவியா? சந்திர சகஸ்ர தரிசினா 1000 பேரை இவர் பார்த்துருக்கணும். நாம் பிறந்தத்துலேருந்து அம்மாவோ பாட்டியோ சின்ன குழந்தையாக இருக்கும்போது மார்கழி மாதம் பனி கொட்டினாலும் பரவாயில்லை, சந்திர தரிசனம்னு 3 பேரே போட்டிருப்பா பஞ்சாங்கத்தில். இந்த குழந்தை 80 ஆகிறபோது சந்திர சகஸ்ர தரிசியாக இருக்கணுங்கிறதுக்காக போய் ஒரு மஃப்ளையும் கட்டி அந்த சந்திரனை காட்டுவாளா? யாராவது பேரனுக்கோ பேத்திக்கோ காட்டுவாளா? அப்படி ஒன்று ஹியூமன் நேச்சர் இருக்கிறதாக தெரியலை. நாமே சில சமயத்தில் எவ்வளோ சந்தியாக இருந்தாலும் ஏதோ ஒரு சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணி விடலாம். ஆனால் சந்திர சகஸ்ர ஜீவினா நீ 1000 பேரைய பார்க்கணும்னு அவசியம் இல்லை, 1000 பேரை வாழ்ந்தா போதும். 6 வேதுக்கு நான் நமஸ்காரம் பண்ணுறேன்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காள். நித்யாநதாதா தருணாக்னிஹோத்ரி மாசோபவாசி ச பதிவிரதா ச வேதாந்தவு சந்திர சகஸ்ர ஜீவி ஷட்வந்தனீயா மம ஜீவலோகே. இதுவும் பிராச்சீனமான ஸ்லோகம், ராமாயண ஸ்லோகம் இல்லை, பிராச்சீனமான ஸ்லோகம். பகவான் கிருஷ்ணன் சொன்னதாக சொல்வார், நித்தியம் அன்னதானம் பண்ணக்கூடியவாளுக்கு சின்ன வயசுலேயே அக்னிஹோத்திரம் ஆதானம் பண்ணி விடாமல் அக்னிஹோத்திரத்தை அனுஷ்டானம் பண்ணுறவா, நிறைய உபவாசங்கள் சாஸ்திரம் சொன்ன உபவாசங்களுக்கெல்லாம் அனுஷ்டானம் பண்ணுறவா, பதிவிரதா தர்மத்தை விட்டு விலகாமல் இருக்கக்கூடிய ஸ்திரீகள், வேதாந்த சாஸ்திரத்தை கரைச்சி குடித்து அனுபவத்தில் கொண்டு வரணும்னு சாதனை பண்ணக்கூடிய பெரியவா, அதே மாதிரி 1000 பேரை வாழ்ந்தவர்கள் இவ 6 பேரும். ஷட்வந்தனியா மம ஜீவலோகே, நான் 6 பேருக்கு நான் நமஸ்காரம் பண்ணுறேன்னு பகவான் சொல்லியிருக்கார். இதுலேருந்து நாம் முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், சதாபிஷேகமான பெரியவாளை பார்த்துட்டா உடனே நமஸ்காரம் பண்ணணும். பகவானே நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நீ நிறைய படிச்சிருக்கலாம், அவர் விட உனக்கு பெரிய யோகியதை இருக்கலாம், அதெல்லாம் விஷயம் இல்லை. சந்திர சகஸ்ர ஜீவிக்கு நான் நமஸ்காரம் பண்ணுறேன்னு பகவான் சொல்லி விட்டாரு, பகவானோட நமக்கு பெருமையா. அதனால நமஸ்காரம் பண்ணணும், பெரியவாளை பார்த்த உடனே நமஸ்காரம் பண்ணி அபிவாதனம் பண்ணணும். இது ரொம்ப பெரிய ஒரு தர்மம். அது மாத்திரம் இல்லை, பாபத்தெல்லாம் போக்கி வைக்கும் சந்திரன் தரிசனம் பண்ணா பாபத்தெல்லாம் போக்கி வைக்கும். லோகஸ்ய பாப நிவினாசயந்தம், சமுத்திரமானது பருவகாலத்தில் பொங்கி வரும்படியா செய்யறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சந்திரன், அப்பேற்பட்ட சந்திரனை ஆகாசத்தில் பார்த்தாராம் ஆஞ்சநேய சுவாமி. லோகஸ்ய பாபானி விநாசயந்தம் மகோததிம் சாபி சமேதயந்தம் பூஹூதானி சர்வாணி விராஜயந்தம் ததர்ஷ சீஹிதாம்ஷும் அத அபியாந்தம். அதனால்தான் சந்திர தரிசனம் 3 பேரே பார்க்கணும் பார்க்கணும்னு பெரியவாள்லாம் கழுத்து சுழிக்கிற மாதிரி இருந்தால் கூட வாசலில் வந்து காத்திருப்பாள், லேசில் தெரியாது, இருந்தாலும் பார்க்கணும்னு பாபத்தெல்லாம் போக்கி வைக்கிறதுனும். கங்கா பாபம் சசி தாபம் தைன்யம் கல்பதுருஸ்ததா பாபம் தாபம் ச தைன்யஞ்ச கிரந்தி சந்தோ மகாஸ்ரயாகான்னு ஒரு சுபாஷிதம் ஒன்று உண்டு. கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணால் பாபங்கள்லாம் போயிடும், சந்திர தரிசனம் பண்ணிருந்தால் மனசில் இருக்கக்கூடிய தாபங்கள்லாம் விலகி போயிடும். அதே மாதிரி கல்பவிருட்சத்தில் போய் அணுகினான்னா அவனுக்கு தைன்யம் இருக்காது, வறுமை இருக்காது. ஆனால் மகான்களை போய் ஆசிரிச்சு விட்டா இந்த 3 பலன்களும் சேர்ந்து ஒரே இடத்துல பாபத்தையும் போக்கி வைப்பாள், தாபத்தையும் போக்கி வைப்பாள், தைன்யத்தையும் போக்கி வைப்பாள். பாபம் சாபம் ச தைன்யஞ்ச கிரந்தி சந்தோ மகாஸ்ரயாகனு ஒரு சுபாஷிதம் ஒன்று உண்டு. இப்படி சந்திரனை பார்த்தாலாம் ஒரு பக்ஷியானது ஹம்சமானது ஹம்சோகதா ராஜதபஞ்சரஸ்தா சிம்மோகதா மந்தரகந்தரஸ்தா. ஒரு ஹம்ச பக்ஷியானது வெள்ளி கூடுக்குள்ள இருக்கிற போது எப்படி இருக்குமோ, ஒரு மலையுடைய குகையில இருந்துட்டு கர்ஜிக்கக்கூடிய சிம்மம் எப்படி இருக்குமோ, அதே மாதிரி ஒரு ராஜா ரத்தத்துல இருந்து எப்படி பிரகாசிப்பாரோ, ரராஜச்சந்திரோ பகவான்
அந்த மாதிரி சந்தன் பிரகாசித்தாளாம். ஆகாசத்திலிருந்தபடி பிரகாசிக்கிறாள். இவ்வளவையும் பார்த்தாள். இதுக்கு ஒரே ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யம் கவனிக்கணும். சந்திர மண்டலத்தில் தான் வாசம் பண்ணுறாள் அம்பாள். சந்திர மண்டல மத்தியகான்னு லலிதாதாஸ் நாமத்தில் நாமம் இருக்கு. அந்த பரதேவதான் சீதையாக வந்திருக்காள். ஆஞ்சநேயர் பல மணி நேரங்கள் தேடினப்புறம்தான் சீதையை பார்க்க போகிறார். ஆனால் ஜெகன்மாதா நினைச்சா போடுறதுக்கு, நீ வேணால் பல மணி நேரங்கள் என்னை பார்க்காம காத்துட்டு இருக்கலாம், ஆனால் உன்னை பார்க்காமல் ரொம்ப நாளை காத்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு மனசு இடம் கொடுக்கல. நீ உள்ளே வந்துவிட்டு இறங்கல, நான் உன்னை பார்க்குறேன்னு சந்திரமண்டலத்தில் இருந்தபடியே கட்டாட்சிக்கிற மாதிரி இருக்கான். வீரோகதா கர்வித குஞ்சரஸ்தா, ஒரு பெரிய யானை மேலே இருக்கக்கூடிய வீரனை போல ரராஜ சந்திரோபி ததாம்பரஸ்தா, அப்படி சந்திரன் ஆகாசத்திலிருந்து பிரகாசிக்கிறாள். கடைசியில் அந்த சீதையை மாத்திரம் பார்க்கறியாம ரொம்ப வருத்தப்பட்டாராம். சீதை எப்படி இருக்காள்னு ஒரு மூணு ஸ்லோகங்கள், நாலா ஸ்லோகம் ரொம்ப வருத்தப்பட்டாருன்னு அஞ்சா சர்க்கம் கடைசியில, சனாதனே வர்த்மனி சந்நிவிஷ்டாம் ராமேக்ஷணாம் தாம் மதனாபிவிஷ்டாம் பர்த்துர் மனஸ்ரீ மதனு பிரவிஷ்டாம் ஸ்திரீபியோ வராபியஸ்ட சதா விசிஷ்டாம். சனாதனமான தர்மமான பாதிபுத்த தர்மத்திலேருந்து லவலவுஷம் கூட விலகாமல் இருக்கக்கூடிய சீதையை, ராமனையே நினைச்சிருந்து ஏங்கின்னு இருக்கக்கூடிய சீதையை, ராமேக்ஷணாம் தாம் மதனாபிவிஷ்டாம், பர்த்தாவான ராமனுடைய மனசு அதனுடைய தூய்மையான பிரேமையால கைங்கத்தால கவர்ந்திருக்கக்கூடிய சீதையை, பர்த்தூர் மனஸ்ரீ மதனு பிரவிஷ்டாம், மீது எல்லா ஸ்திரீகளையும் விட ரொம்ப வசந்தவளா இருக்கக்கூடிய சீதையை, ஸ்திரீபியோ வராபியஸ்த சதா விசிஷ்டாம். கண்ணிலேந்து கண்ணீர் கொட்டி கழுத்துல வந்து இப்படி கண்ணீர் பெருகின்றே இருக்கா. உஷ்ணார்ஜிதாம் சானுசிஜாஸ்திரகண்டீம் புறாவராருகோத்தம நிஷ்ககண்டீம். அயோத்தியில் இருக்கிறது நிறைய ஆபரணங்கள்லாம் சுவர்ணாபரணங்கள்லாம் தரிக்க வேண்டிய கழுத்துல அந்த கண்டத்துல கண்ணிலேந்து ராமன் நினைச்சு நினைச்சு உஷ்ணமாக துக்கத்தால அப்படியே பெருகக்கூடிய கண்ணீரோட பார்க்கறியேன்னு நினைச்சு வருத்தப்பட்டாலும், உஷ்ணார்ஜிதாம்சானுசிதாஸ்திரகண்டீம் புறாவரார்ஹோத்தமனிஷ்கண்டீம் சுஜாதரேகாம். நல்ல புருவங்களோட கருத்த புருவங்களோட இருக்காள் சுஜாதரேகாம். அது மாத்திரம் இல்லை, வனே பிரவிற்தாம் இவ நீலகண்டிகீம், நல்ல கண்டம் சோபையோட இருக்கக்கூடிய கண்டம், காட்டில் தோகை விரிச்சு ஆடக்கூடிய பெண் மயிலை போல இருக்கக்கூடிய சீதையை பார்க்கறியே, சுஜாத ரேகாம் அனுரக்தகண்டீம் வனே பிரணிர்தாம் இவ நீலகண்டீம். சந்திரன் கொஞ்சம் மந்தமா தெரிகிற போது சந்திர ரேகாம் மாம்சுப்ரதிக்தாம் இவ மண்ணால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்க கட்டிகை போல, சதப்ரூடாம் இவ பாணரேகாம், ஒரு காயம் பட்டு அந்த காயத்தில் ஒரே அடியாக பானம் தெச்சு எப்படி தவிப்பனோ அப்படி தவிச்சுன்னு இருக்கக்கூடிய சீதையை பார்க்க முடியலையே. சதப்ரூடாம் இவ பாணரேகாம் வாயு பிரபின்னாம் இவ மேகரேகாம், காத்தால இந்த பக்கமும் அந்த பக்கமும் இழுத்தடிக்கப்படக்கூடிய ஒரு மேகத்தை போல இருக்கக்கூடிய சீதையை பார்க்க முடியலையே. வம்சு பிரதிக்தாம் இவ நிஷ்கண்டீம் அவ்யக்த ரேகாம் இவ சந்திர ரேகாம் வம்சு பிரதிக்தாம் இவ நிஷ்கண்டீம் சதப்ரூடாம் இவ பாணரேகாம் வாயு பிரபின்னாம் இவ மேகரேகாம் சீதாம் அபஷ்யம் மனுஜேஸ்வரஸ்ய ராமஸ்ய பத்னீம் வததாம் வரஸ்ய பபூவ துக்காபிகதச்சிரஸ்ய ப்ளவங்கமோ மந்தைவாச்சிரஸ்ய. ராமனுடைய தர்மபத்னியாக இருக்கக்கூடிய சீதையை பார்க்க முடியலையேன்னு மகாத்மாவாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் கூட சாமான்யமான மனுஷனை போல அந்த க்ஷணத்தில் கொஞ்சம் மனசை தளரவிட்டு வருத்தப்பட்ட பபூவ அந்த ராமனுடைய தர்மபத்னியை பார்க்க முடியாமல்
சீதாம பஷ்யன் மனுஜேஸ்வரஸ்ய ராஹமஸ்ய பத்னீம் வரதாம் வரஸ்ய பபூவ துக்தாபிகதஶ்சிரஸ்ய பிரபங்கமோ மந்தைவாசிரஸ்ய. மந்தகான்னு சொன்னாக்க கொஞ்சம் புத்திமந்தமாக இருக்கு ஆஞ்சநேயர், அப்படி சொல்லலாமா? மந்த இவ, சாதாரணமான மனுஷன், இந்த மாதிரி துக்கம் வரும்பொழுது கலங்கி போகக்கூடிய மனுஷனை போல பபூவ துக்காபிகதஸ்ய பிளவங்கமோ மந்தைவாச்சிரஸ்ய மந்தைவ அச்சிரஸ்ய. சீக்கிரமாக மனசு ஒடிஞ்சு போயிட்டாலாம். இந்த சீதை எப்படி இருப்பதுங்கிறத, சீதையுடைய வாங்மாதுரியத்தை முக்கியமாக பல பாட்டுகளில் கம்பன் சொல்லி நிச்சிருக்கார். கிஷ்கிந்தா காண்டத்துலேயே ஆஞ்சநேயன் கிளம்புற போது அதை ரெண்டே ரெண்டு பாட்டு சாம்பிளுக்கு சொல்கிறேன். குழலை படைத்து யாழை செய்து குயிலுடன் கிளியும் கூட்டி மழலையும் என்னெல்லாம் மதுரமான வஸ்துக்கள் உலகத்தில் இருக்குமோ அத்தனையும் படைச்சாராம் பிரம்மா. குழல், யாழ், கிளி, குழந்தையுடைய மழை, யாழை செய்து குயிலுடன் கிளியும் கூட்டி மழலையும் பிறவும் செய்து வடித்தகை மலரின் மேலான். இருக்கக்கூடிய சோடே தெரியாமல் இருக்கக்கூடிய இடைபாகத்தோடு இருக்கக்கூடிய சீதைக்கு இன் சொல்கள் இயற் செய்தான் திருது திருது பிரிதிரது ஓமை காட்ட பெற்றுடன் பெருங்கோல் என்றும். உலகத்தில் என்னெல்லாமோ வஸ்துக்களை எல்லாம் சிருஷ்டி பண்ணார், ஆனால் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் சீதைக்கு ஒரு உபமானம், சீதையுடைய குரல் அழகுக்கு ஒரு உபமானம் இன்னும் மட்டும் கிடைக்கலையா? அடுத்தாப்புல ஒரு பாட்டு சொல்கிறார். வா நின்ற உலகம் மூன்றும் வரம்பின்றி வளர்ந்தவேனும் நானின்ற சுவை மற்றும் ரோகோ அமிழ்தன்றி நல்லதில்லை. மீனின்ற கண்டினால் தன் மென்மொழிக்கு உவமை வேண்டின் தேன் உண்டோ அமுதம் உண்டோ அவை செவிக்கு இன்பம் செய்யாக. நீ பதினாலு உலகங்கள்லையும் சரண போட்டு செழிச்சா ரொம்ப ருச்சியான துதிப்பா இருக்கக்கூடிய வஸ்து இந்த சீதையுடைய, மீனை போல கண் கொண்டிருக்கக்கூடிய சீதையுடைய மென்மொழிக்கு ஊமை சொல்லும்படியா எதுவும் கிடைக்கல. சரி, ரெண்டு விஷயங்கள் இருக்கே, தேன் உண்டும் அமிர்தத்தை விட இனிமேல் ஒசந்தது கிடையாது, அமிர்தன்றி நந்ததில்லை, மீனின்ற கண்ணினால் தன் மென்மொழிக்கு ஊமை வேண்டின் தேன் உண்டோ அமிர்தம் உண்டோ. தேன் ஒன்று இருக்கு, அமிர்தம் ஒன்று இருக்கு. தேன் இந்த லோகத்தை சேர்ந்தது, இதை விட ஒசத்து தேவலோகத்தில் இருக்கிறது அமிர்தம். ஆனால் இந்த ரெண்டு திருஷ்டாந்தமே உதவாது இருக்காள். அவை செவிக்கு இன்பம் செய்தார். தேனே இருக்கட்டும், அமிர்தமே கிடைக்கட்டும், வாயில் தான் விட்டுக்கணும். காதில் விட்டுருந்தா என்ன ஆகும்? எறும்பு வந்து அப்படியே ஒரே முச்சும் புள்ளாகும் காதை. ஆனால் சீதையுடைய வாக்கு காதுக்கே அமிர்தமாக இருக்கிறதுனால அவை செவிக்கு இன்பம் செய்தார். இப்படியெல்லாம் சீதையுடைய அழகை நினைச்சு ராமன் சொல்லியிருக்கக்கூடிய லட்சணங்கள் நினைச்சு தேடுறார். சீதையை பார்க்க முடியவேது வருத்தமா. சீதாம பஷ்யன் மனுஜேஸ்வரஸ்ய ராஹமஸ்ய பத்னீம் வததாம் வரஸ்ய பபூவ துக்காபிகதஶ்சிரஸ்ய பிளவங்கமோ மந்தைவாசிரஸ்ய. நிலா வெளிச்சத்தில் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக தேடுற, இது ரொம்ப முக்கியம். எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் ஹப்பசாடாக ஒரு காரியத்தை பண்ணால், இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் தேடினா ஏதாவது ஒரு இடம் சீட்டு இருக்கக்கூடிய இடத்தை தேடாமல் விட்டு வைக்கிறதுக்கு நியாயம் உண்டு. அதனால் ஒரு தெரு எடுத்துட்டா முதல் வீடு, ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு, நாலாவது வீடு, அப்புறம் அடுத்த தெரு அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு, கொஞ்சம் கூட சிஸ்டத்துலேருந்து டிவியேட்டே பண்ணத. அதான் கிரமமான கிரமேணி வேதர்ஷ ஹரிபுங்கவகா. இங்கே கிரமமாக பார்த்தார், எந்த கிரமத்தில் பார்த்தாரோ அதே கிரமத்தை பின்னாடி எரிக்க போகிறார். கிரமமான கிரமேணிக கிரமேணைவ ததாக ஹரிபுங்கவகான்னு பின்னாடி, ததாகனா எரிச்சார்னு அர்த்தம், ததர்ஷனா பார்த்தார்னு அர்த்தம். ரெண்டு அக்ஷரம்தான் வித்தியாசம், ஆனால் இட் மேக்ஸ் அ வேர்ல்ட் ஆஃப் டிஃபரன்ஸ். அந்த மாதிரி கிரமமாக ஒவ்வொரு வீடாக பார்த்துட்டு வர, இந்திரஜித்துடைய கிரகம், பிரகஸ்தனுடைய கிரகம், விபீஷண சுவாமியுடைய கிரகம், இப்படி பல பலவாறு பார்த்துட்டு ராவணனுடைய
அந்தப்புரத்தில் உள்ள பிரவேசம் பண்ணார். அந்த ராவணுடைய அந்தப்புரத்தில் தர்மாத்துவாசலில் கார் நிற்கிற மாதிரி புஷ்ப விமானத்தை நிறுத்தி வச்சிருக்கான். ராவணுடைய அந்தப்புரம் சாமான்யமான விஷயம் இல்லை. ஒரு அரை யோஜனை அகலம், ஒரு யோஜனை நீளம், மொத்தமாக 50 ஸ்கொயர் மைல்ஸ். ராஷ்டிரபதி பவன் கூட அவ்வளோ பெருசாக இருக்குமா நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்தப்புரத்தில் உள்ள பிரவேசம் பண்ணால் இந்த புஷ்பகத்தை பார்த்தா புஷ்பகத்தை பார்த்து பிரமிச்சு விட்டாராம். ஆஹா, இது எப்படி இருக்கு? பிரம்மணோர்த்தே கிருதம் திவ்யம் திவ்யத் விஸ்வகர்மணா விமானம் புஷ்பகம் நாம சர்வரத்ன விபூஷிதம் பரேண தபசா தேபே யத் குபேர பிதாமகாத் குபேரமோஜசாஜித்வா லேஹவே தத் ராட்சசேஸ்வரஹா. பிரம்மாவுக்காக விஸ்வகர்மா நிர்மாணம் பண்ணது. அது நினைச்ச மாத்திரத்தில் எங்கே போகணுமோ அந்த அடுத்த க்ஷணமே அங்கே கொண்டு போய் சேர்த்துடும். ரொம்ப வேலைப்பாடெல்லாம் செய்து அலங்காரம் செய்யப்பட்டு தான் இருக்கு. தபஸால பிரம்மாவை திருப்தி பண்ணி குபேரன் அடைஞ்சார். குபேரன் போய் மிரட்டி பலாத்காரமாக பிடிங்கிட்டு வந்துவிட்டான் ராவணன். இதெல்லாம் உத்தரகாண்டத்தில் விஸ்தாரமாக இருக்கு இந்த சரித்திரம் எல்லாம். பரேண தபசா தேபே யத் குபேர பிதாமகாத் குபேரமோ ஜசாஜித்வா லேஹபே தத் ராட்சசேஸ்வரஹா. அந்த விமானத்தை பார்த்தார். இன்சிடென்டலாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். 131வது சர்க்கம் யுத்தகாண்டத்தில் ராமபட்டாபிஷேகம் எம்எல்ஜி எடிஷனில் 3 இடங்களில் 2 சர்க்கத்தை ஒன்றா கம்பைன் பண்ணி போட்டுருக்கிறதுனால கீதா பிரஸில் 128 சர்க்கங்கள் இருக்கு. அந்த பட்டாபிஷேக சர்க்கத்துக்கு முந்தின சர்க்கத்தில் கடைசியில் புஷ்பகத்தை அப்படியே திருப்பி அனுப்பிச்சுட்டார் சுவாமி. வக வைஸ்ரவணம் தேவம், நீ உன்னுடைய எஜமானா இருக்கக்கூடிய குபேரனை தாங்கிட்டு போனால் போகிறோம், போயிட்டு வான்னு அனுப்பிச்சுட்டேன். குபேரன் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவனா? சுவாமி யூஸ் பண்ணார்னா பரம சந்தோஷம், பாக்யம். இப்போ தான் நமக்கு கிருதார்த்தமாச்சு, இந்த புஷ்ப விமானம் நினைக்கக்கூடிய வந்தானே, ஏன் அனுப்பினாள் அப்படின்னா, 2 காரணங்கள். ஒன்று சென்ஸ் ஆஃப் ப்ரொப்ரைட்டி, நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத ஒரு ஹைட்டுக்கு அப்படியே இந்த ஹோன் பண்ணியிருக்க. பரதனுக்கு உயிருக்கு ஆபத்து வரப்படாது, 5வது நாள் சூரியோதயத்துக்குள்ள நந்திகிராமத்தில் வந்து சேரணுங்கிற ஒரு டயர் எமர்ஜென்சிக்காக, அதுவும் பகவான் கேட்கல, விபீஷணன் தான் ஆஃபர் பண்ணால் புஷ்பகத்தில் ஏறி வந்துவிட்டேன், வேலை முடிஞ்சு போயிடுத்து, இனிமேல் வச்சுக்கப்படாது, அத்தியாவசியத்துக்கு மாத்திரம் எமர்ஜென்சி யூஸுக்கு இருந்தால் சாமானிய யூஸுக்கு இருக்கப்படாது அனுப்பிச்சுட்டேன். இன்னொரு காரணம், பட்டாபிஷேக காலத்தில் புஷ்பகத்தை போல ஒரு விமானம் இருந்தால் எவ்வளோ சௌரியமாக இருக்கும், எத்தனை பேரை வேணால் அகாமடேட் பண்ணும், தெர் இஸ் நோ லிமிட் ஆன் தி கேரியிங் கெப்பாசிட்டி. அப்படி இருக்கக்கூடிய விமானத்தை ஏன் அனுப்பிச்சு விட்டார் அப்படின்னாக்க, இது ராவணன் குபேரன்ட்டேருந்து திருடி கொண்டு வந்தது ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி, ராமராஜ்யத்தில் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி இருக்கப்படாதுன்னு திருப்பி குபேரன்ட்டையே அனுப்பிச்சு விட்டார். இது வந்து பட்டாபிஷேக சர்க்கத்துக்கு முந்தைய சர்க்கம். பிரம்மணோர்த்தே கிருதம் திவ்யம் திவ்யத் விஸ்வகர்மணா விமானம் புஷ்பகம் நாம சர்வரத்ன விபூஷிதம் பரேண தபசா தேபே யத் குபேர பிதாமகாத் குபேரமோ ஜசாஜித்வா லேஹபே தத்ராட்சசேஸ்வரஹ. தபஸ்ஸமாதான பராக்கிரமார்ஜிதம் மனஸ்ஸமாதான விசாரசாரிணம் அநேக சம்ஸ்தான விசேஷ நிர்மிதம் ததஸ்ததஸ்துல்ய விசேஷ தர்சனம். 3 சர்க்கங்களில் இந்த புஷ்பகத்துடைய பெருமையை பேசுகிறார் வால்மீகி. ந தத்ர கிஞ்சிம் ந கிருதம் பிரயத்னதா ந தத்ர கிஞ்சிம் ந மகார்க ரத்னவி ரத்னவத் ந தே விசேஷா நியதா சுரேஷ்வபி. ரொம்ப வசந்த வேலைப்பாடு, ஒவ்வொரு காரியத்தையும் தெரியறதுதான். ஈச் ஆஸ்பெக்ட் அந்த புஷ்ப விமான பெஸ்போக் ஆஃப் எக்ஸ்க்விசிட் ஒர்க்மேன்ஷிப் ஆஃப் அன் அன்சர்பாஸ்ட் ஆர்டர். அந்த புஷ்பகத்தை பார்த்தார். ராவணுடைய ஐஸ்வர்யத்தை பார்த்தார், ஐஸ்வர்யத்தை பார்த்தா பிரமிச்சு போயிட்டார். என்ன இப்படி ஒரு ஐஸ்வர்யமா? யாகி வைஸ்ரவணே லக்ஷ்மீஹி யாச்சேந்திரே ஹரிவாகனே சாராவண கிரகே சர்வா நித்யமேவானபாயினி யாச்சராஜ்ய குபேரஸ்ய யமஸ்ய வருணஸ்ய வா தாதிருஷீ தத் விசிஷ்டா வா ருத்தே ருத்தி ரக்ஷோ கிரகேஸ்விக. ராவணுடைய பர்சனல் வெல்த்தை சொல்கிறார். ராவணுடைய கிரகத்தில் இருக்கக்கூடிய வெல்த், ராவணுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய நேஷனல் வெல்த்தை சொல்லலைங்க,
ரித்தி அக்ஷோ கிரகேஷு இக யாகி வைஷ்ரவணே லக்ஷ்மிஹி. வைஷ்ரவணன் குபேரனுக்கு பேரு, குபேரன் ஒத்தனதான் மகாராஜான்னு வேதம் கொண்டாடிட்டு குபேராஜ வைஷ்ரவணாயா மகாராஜாய நமஹா. அந்த குபேரன்ட்ட எந்த சம்பத்து இருக்குமோ, யாகச்சேந்திரே ஹரிவாகனே இந்திரன்ட்ட எந்த சம்பத்து இருக்குமோ, சாராவண கிரகே சர்வா, அந்த சம்பத்தானது ஒரு நாளும் பிரியாமல் அவனுடைய ராஜ்யத்தில் அவனுடைய கிரகத்தில் இருக்கே. சாராவண கிரகே சர்வா நித்யமேவ அனபாயினி யாச்சராஜ்ய குபேரஸ்ய. வைஷ்ணவன் சொல்லிவிட்டார், மறுபடியும் குபேரனை சொல்கிறாள். ராஜா அப்படின்னு குபேரன் தான் வேதம் கொண்டாடு இருக்குன்னு சொன்னேன். அதனால் வால்மீக்கியும் யாச்சராஜ்ய குபேரஸ்ய, ராஜாவான குபேரன்ட்ட எந்த சம்பத்து இருக்குமோ, யமன்ட்ட எந்த சம்பத்து இருக்குமோ, வருணன்ட்ட எந்த சம்பத்து இருக்குமோ, மூணு பேருடைய சம்பத்தையும் சேர்த்து ஒன்றாக திரட்டி போட்டால் அந்த திரட்டி போட்டப்பட்ட சம்பத்தை விட அதுக்கு சமமாக இருக்கோ ராவனுடைய சம்பத்துனால், சமமாக இருக்குன்னு சொல்லப்படாது, அதை விட அதிகமாக இருக்குது. தாதிருஷி தத் விசிஷ்டவா ரித்தி ரக்ஷோ கிரகேஷ்விக. இல்லை, நாலு திக்குக்கு நாலு திப்பாளர்கள், கிழக்கு திக்குக்கு இந்திரன், மேற்குக்கு வருணன், வடக்குக்கு குபேரன், தெற்குக்கு யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும், யமதர்மராஜா. இந்த நாலு பேரை பற்றியும் இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் தான் ரெஃபரன்ஸ் செஞ்சுருச்சு. அதாவது நாலு திக்குகளில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்கும் மேலே இருக்கு ராவணுடைய கிரகத்தில் இருக்கக்கூடிய சொத்து. இதில் என்ன ஆச்சரியம்னா, மகாலட்சுமி ஒரே இடத்துல நித்தியவாசம் பண்ண மாட்டார். இன்னைக்கு ஒருவனுக்கு அனுகிரம் பண்ணி அவனை நவகோட்டி நாராயணா வச்சிருக்காருன்னா, நாளைக்கே அவனை விட்டுவிட்டு திருத்த நாராயணா பண்ணிவிட்டு வேற ஒரு ஏழைகை கோட்டீஸ்வரனாக பண்ணிடுவாள். பாவர்ட்டியை ப்ராஸ்பரிட்டியாக பண்ணுறது, ப்ராஸ்பரிட்டியை பாவர்ட்டியாக பண்ணுறது, இதுதான் அவளுக்கு கைவந்த கலை. ஏன் இப்படி இருக்காள்? ஒரு கிரகத்தில் தன்னை உபாசிக்கக்கூடிய பக்தாளுடைய கிரகத்தில் கூட நித்தியவாசம் பண்ணாமல் இருக்காளே, என்ன காரணம்? இது குறையா தோணுறதோன்னு ரொம்ப சஞ்சலமாக இருக்காள். மகாரா தச சஞ்சலாகான்னு ஒரு சுபாஷிதம் ஒன்று உண்டு. மான ஆரம்பிக்கக்கூடிய பத்து விஷயங்கள், சஞ்சலமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் மாங்கிற மகாலட்சுமியும் ஒருவள். இப்படி இருக்காளே, குறைன்னு தோணும், குறை இல்லைன்னு விட்டாள் பட்டத்திரி. பகவானுடைய பரம மங்களகரமான ரூபத்தை பார்த்து அதை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லாமல், தன் பர்த்தாவுடைய திருமார்பல வர்ணங்கிறதுக்காக தன்னை உபாசிக்கக்கூடிய பக்தாளுடைய கிரகத்தில் கூட அவள் பண்ணியிருக்கக்கூடிய உபாசனைக்கு தகுந்த அப்பதை எத்தனை நாள் இருந்து அவளுக்கு அனுகிரகம் பண்ணுமோ பண்ணிவிட்டு எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ திரும்பி உன் திருமார்பல வந்து விடுறாள். குருவாயிரப்பா, எத்திரை லோக்கிய மகி அசோபி மகிதம் சம்மோகனம் மோகனாத்து காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுரிய துர்யாதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் தொத்ரூபமாச்சரியதோபி ஆச்சரியம் புவனே நகஸ்ய குதுகம் உஷ்ணாதி விஷ்ணோ விபோ தத்ராதிரிங் மதுராத்மகம் தவ வபுஹு சம்பிராப்ய சம்பன்மயி சாதேவி பரமோத்சுகா சிரதரம் நாஸ்தே ஸ்வபக்தேஷ்வபி தேனாஸ்யாபத கஷ்டமச்சுத விபோ தொத்ரூபமானோக்யக பிரேமஸ்தைரியமயாத் அசாபலபலாத் சாபல்யவார்த்தா உதபூத். அவ உங்கள்கிட்ட ரொம்ப ஈடுபாடும் இருக்காங்கிறதுனால உலகத்தில் சபலமாக இருக்காள்னு ஒரு அபக்கியாதி அனாவசியமாக வந்துடுத்து. மகாலட்சுமி எந்த பக்தாளுடைய கிரகத்தில் நித்தியவாசம் பண்ணுறாள்னு அடுத்த ஸ்லோகத்தில் சொன்னேன். ஆறாவது ஸ்லோகம் ரெண்டாவது விஷயத்தில், ஆறாவது ஸ்லோகத்தில், அஞ்சாவது ஸ்லோகம் நினைக்கிறேன், அஞ்சாவது ஸ்லோகத்தை சொல்கிறேன். பகவானை யார் நாராயண ஆராதிக்கிறாளோ, இவன் மகாபதிபதியோனும் மகாலட்சுமி தன்னை ஆராதிக்கக்கூடிய பக்தாளுடைய கிரகத்தில் கூட நித்தியவாசம் பண்ணதில்லை. ஆனால் பகவான் தன் பர்த்தாவை ஆராதிச்சுட்டா மகாபதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி என் பர்த்தாவுக்கு இங்கே ரொம்ப கௌரவம் கொடுத்துருக்காள், நாம் இங்கே தான் இருக்கணும்னு அந்த கிரகத்தில் நித்தியவாசம் பண்ணுறாளாம். இந்த ஸ்லோகத்தை எந்த கிரகத்திலேருந்து கிளம்பினாலும் மூணு ஸ்லோகங்களில் இது ஒரு ஸ்லோகமாக மாற்றப்பட்டு என் தெளிவா ஆசீர்வாத ரூபத்தில் சொல்லுவார். லக்ஷ்மி ஸ்தாவகராமணீய கருதெய்வேயம் பரேஷு அஸ்திரேதி அஸ்மின் அந்யதபி பிரமாணமதுனா வக்ஷ்யாமி லக்ஷ்மீபதே ஏத்வத்யான குணானு கீர்த்தன ரசா சக்தாகி பக்தா ஜனாஹ தேஷ்வேஷாவ சதிஸ்திரைவ
தயித்த பிரஸ்தாவதத்தாதரா. இந்த மகாலட்சுமி நித்தியவாசம் என்றாள் ராவணனுடைய கிரகத்துலதான். அதுக்கு என்ன காரணம்னா, கணக்கில்லாம சிவாராதனம் பண்ணிருக்கான். நாமெல்லாம் பரம்பரையா அப்பாட்டேந்து தாத்தாட்டேந்து சிவ பூஜை வந்திருந்தா கூட ஜென்ரல் டெண்டன்சி என்னன்னா, இந்த பூஜை மாத்திரம் மூத்தாள் குழந்தை யாருக்கு வேண்டாம். தம்பி தான் மந்திரங்கள்லாம் படிச்சிருக்கான், அவன் பண்ணட்டும்னு அண்ணா சொல்லுவார். அண்ணா தான் மூத்தவர், பூஜை பண்ணட்டும்னு தம்பி சொல்லுவார். ஓட்ட இருப்பு சட்டிக்கு கூட அடிச்சுக்கிறவா, சிவ பூஜையோ சாலக்கிரம ஆராதனையோ மாத்திரம் கயற்றி விட பார்க்கறா. காஞ்சி மடத்துல ஊக்கலாமா, சிங்கேரி மடத்துல ஊக்கலாமா, அகோயில் மடத்துல குடிச்சுடலாமா, இப்படிகள்லாம் நினைக்கிறா. கங்கையில விசர்ஜனம் பண்ணுறாளா பண்ணலாமான்னு கேட்டவாள்லாம் உண்டு எங்கிட்ட. இந்த பூஜையை எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அப்படி முடிக்கிறதுக்கு நாங்கள் பிரயத்தனம் பண்றோம். ராவணன் அப்படி இல்லை. எங்கேயாவது ஒரு புண்ணிய தீர்த்தத்தை பார்த்துட்டா போதும், நல்ல சுகந்தமான புஷ்பங்களை பார்த்துட்டா போதும், திருதலமா இளசா இருக்கக்கூடிய விருவத்தை பார்த்துட்டா போதும், உடனே ஸ்நானம் பண்ணி சிவராதனத்துக்கு உட்காந்துருவனா. புஷ்பம் சுகந்தம் சுதலஞ்ச பில்வம் புண்ணியம் ச தீர்த்தம் லபதே ஜெயத்ர தத்ராஹ அலங்காதிபதி மகாத்மா தம் சங்கரம் பூஜயதீக சித்திரம். இவள் சிவாராதனம் பண்ணவனுக்கு மோக்ஷந்தான் கிடைக்கும். சிவாஷ்டோத்திரத்துல அபவர்க பிரதாய நமஹா அப்படின்னு ஒரு நாமம். அபவர்க்கங்கள் தான் மோக்ஷம். மோக்ஷத்தை வாரி விதரணம் பண்றாளாம். அப்பே தீட்சுவா என்ன பண்ணாள், தனக்கு வாஸ்தவமா சிவபக்தி இருக்கான்னு பரீட்சை பண்ணிக்கிறதுக்காக ஊமத்தங்காயின்னு ஒரு காய், அதை சாப்பிட்டா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு 3¾ நாழிகைக்கு பைத்தியம் பிடிச்சு போயிடும். அதுக்கு பைத்தியத்தை தெளியும்படியான மாத்து பச்சனையும் தயார் பண்ணி வச்சுருந்து சிஷ்யாவை கூப்பிட்டு, நான் இந்த ஊமத்தங்காயை சாப்பிட போகிறேன், அப்படி ஊமத்தங்காயை சாப்பிட்டு பைத்தியம் பிடிச்சிருக்க நேரம் என் வாயிலேருந்து என்ன வார்த்தை வருதுன்னு கவனிச்சுங்கோ, பரமேஸ்வரனை ஸ்தோத்திரம் பண்ணி நல்ல வார்த்தையாக வந்தால் பிடிச்ச பைத்தியம் அப்படியே இருக்கட்டும். லௌகிகமாக எதாவது பேசிவிட்டேன்னா மாத்து பச்சனை கொடுத்துருங்கோ, எனக்கு ஒரு சான்ஸ் வேணும் என்னை திருத்திக்கிறதுக்கு, இப்படி சொல்லிவிட்டு ஊமத்தங்காயை சாப்பிட்டாள். அப்போ தான் 50 ஸ்லோகங்கள் உம்மத்த பஞ்சாசத்துன்னு பேர். பைத்தியம் பிடிச்ச நிறைய சொன்னதுனால் ஆத்மார்ப்பண ஸ்துதின்னு வேற ஒரு பேர். அதில் ஒரு ஸ்லோகம் சொன்னால் பரமேஸ்வரன் திருப்தி பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இலவசமாக கிடைக்கக்கூடிய புஷ்பங்கள் அர்க்க புஷ்பம் தான் எருக்கம்பூ. அதே மாதிரி இந்த தும்பேன்னு ஒன்று, வெள்ள தும்பே நம்ம பக்கத்தில் வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேப்பு தும்பையாக இருக்கும். நம்ம பக்கத்தில் அந்த தும்பை போய் நீங்கள் ஃப்ளவர் மார்க்கெட்டில் கேட்டேன்னா கிடைக்காது. நாம் ஆற்றுல சந்தையாக ஒரு செடியை ஒரு பானையில் வச்சு வளர்த்து வந்து அதுக்கு ஜலமெல்லாம் விட்டு ரட்சிச்சு வந்தால் 2 விரலுக்குள்ளே பறித்தா ஒரு 10-15 தும்பை வந்துடும். அவ்வளோ சின்னதாக இருக்கும் அந்த தும்பை. காசு பணம் தேவையில்லை, உன்னுடைய பர்சனல் இன்வால்மெண்ட்டால் வளர்க்கக்கூடிய புஷ்பம். இந்த மாதிரி புஷ்பத்தை ஒரு முறை பரமேஸ்வரனுடைய சிரஸில் போட்டுட்டா மோட்சம் என்ற சாம்ராஜ்யத்தை தங்க தாம்பாளத்தை வச்சுட்டு கொடுக்கணும் கொடுக்கணும்னு காத்திருந்துருக்காளாம் சுவாமி. அப்படி நீ காத்திருந்துருக்கேன்னு எனக்கு தெரியறது. இருந்தாலும் நான் ஏமாந்து போய் நான் வீடு வாசல் இந்திரியங்களுக்கு வசப்பட்டு ஏமாந்து போய் கீழே விழறேனே அப்படின்னு கதர்னாள். யாரு? பரமேஸ்வர அம்சமாக சிதம்பரத்துல தோணி சிதம்பரத்திலேயே நடராஜாவோட நடராஜமா ஐக்கியமான மகானுபாவராக இருக்கக்கூடிய அப்பே தீட்சுவாள் நான் இந்திரியங்களுக்கு வசப்பட்டு கீழே விழறேனே கதர்னாள். அர்க்கத்ரோண பிரபுதி குசுமேகி அர்ச்சனம் தே விதேயம் பிராபியம் தேனஸ்மரஹர பதம் மோக்ஷசாம்ராஜ்யலக்ஷ்மீஹி ஏதஜ்ஞானன் அதிசிவசிவ வியர்த்தயன் காலமாத்மன் ஆத்மத்ரோஹி கரணவிவசஹ பூயசா அதப்பதாமி. ஏன் மோக்ஷத்தை கொடுக்கக்கூடிய பரமேஸ்வரன் ராஜ்யத்தையும் போகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுத்து அதோட ஏன் நிறுத்தி விட்டார் ராவணனுக்கு? இது ரொம்ப முக்கியமாக அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ராமாயணத்தில் ஒரு ராவணன் ரொம்ப கடுமையாக தபஸ் பண்ணிருக்காள், சாமகானம் பண்ணி பரமேஸ்வரன் திருப்தி பண்ணி எல்லாம் பண்ணிருக்காள். பாகவதத்தில் இரண்யகசிபு மாதிரி தபஸ் பண்ணவா கிடையாது. தேவ வருஷத்தில் ஒரு 100 வருஷம், மனுஷ கணக்குக்கு 36,000 வருஷங்கள். ஒரு கால் கெட்டவர்கள் ஊ நின்று 2 கையும் மேலே தூக்கி வச்சுட்டு ஒரு பொட்டு ஜலம் கூட பானம் பண்ணாமல் தபஸ் பண்ணிருக்காள் பிரம்மாவை குறித்து. நிரம்புகூதாரயே பிராணாநி
திவ்யம் வருஷ சமாஹாசதம் அப்படின்னு பிரம்மா வரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆச்சரியப்படுறேன். ஆனா வந்திருக்கக்கூடிய பிரபு ஸ்தம்பத்திலேருந்து வந்தவன் நரசிம்மன் பகவான் நாராயணன் தெரியறது. அவருக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை, ஆனால் காலில் வேணுங்கிற எண்ணம் வரல. இவனோட யுத்தம் பண்ண போறேன் கையில் கதி எடுத்துட்டு சுயட்டின்னு போனான்னு அப்படி பட்டத்திரி ரொம்ப ஸ்பஷ்டமா நூனம் விஷ்ணுரயம் நிகன்மி அமுமிதி பிராமியத்கதாபீஷணம் தைத்யேந்திரம் சமுபாத்ரவன் தமதிருதாஹ தோர்பியாம் பிருத்துபியாம் அமும் வீரோ நிர்கதிதோ தட்சட்க பலகே கிருண்ணன் விசித்திரமானி வியாபிருண்வன் புனராபபாத புவனகிராசோத்யதம் ஸ்வாமஹோ. அதே மாதிரி ஸ்காந்தத்தில் சூரபத்மா தன்னுடைய சரீரத்தையே தக்காளி நறுக்கிற மாதிரி கதுப்பு கதுப்பாக நறுக்கி அகுதியாக கொடுத்தவன். ஆனால் அவனுக்கு சின்ன குழந்தையா நினைச்சு ஏமாந்து போயிட்டான் முருகப்பெருமான். இவாளுக்கெல்லாம் இந்த தபஸ் துரியோதன் அனுக்கு இல்லை. ஆனால் அவன்கிட்ட ஒரு பெரிய தோஷம் இருந்தது, லோபம், பேராசை, மண்ணாசையில் பேராசை. சுவாமி என்னவோ சொல்லி பார்த்தார், வேற ஒருத்தனாக இருந்தால் கண்ணை முடினு கையெழுத்து போட்டிருப்போம், நமக்கு அஞ்சு கிரகங்கள் கொடுத்தா பொறுமை பாண்டவாளுக்கு ராஜ்யம் முழுக்க நமக்கு இருக்கே. ஒரு ஊசி போன கூர்மையான ஊசி நுனியால் குத்தினா எவ்வளோ ஒரு மைன்யூட் பாயிண்ட் ஆஃப் லேண்ட் தொலைக்குமோ அந்த பூமி கூட பாண்டவாளுக்கு நான் கொடுக்க மாட்டேன். யாவத் கீதீக்ஷ்ணயா சூச்சியா வித்யேதக்ரேண கேசவா தாவதபி அபரித்யாஜ்யம் பூமேர்ண பாண்டவான் பிரதி. இவனுக்கு இந்த லோபம், ராவணன்ட காமம், இரண்டு கட்ட கோபம். இதை பட்டத்திரி ரொம்ப அழகாக சொன்னார். எழுத்தாப்பில் பகவானை பார்த்து கூட தெரிஞ்சுக்கிறிய என்ன காரணம் தெரியுமா, அவன் கோபத்தால் கண் மறைக்கப்பட்டது இரண்டு கிஷ்பூன் விட்டான். கோபம் வந்து அவனுடைய கண்ணை மறைச்சு விட்டு. லோபம் துரியோதன இடத்துல, அதே மாதிரி சூரபத்மன் இடத்துல அகங்காரம். ஒவ்வொருத்தட்ட ஒவ்வொரு தோஷம் இருந்தது. எவ்வளவோ தபஸ் பண்ணி கூட பகவானுடைய அனுகிரகத்தை பூர்ணமாக அடைய முடியலை. மிஞ்சி போனால் லௌகிகமாக ஏதாவது லாபத்தை அடைஞ்சிருக்கலாம். பகவானுடைய ஆராதனம் எந்த ஒரு பகவத் சாயுஜ்யத்துக்காக ஏற்பட்டதோ அந்த சாயுஜ்யம் இவ்வாறு யாருக்கும் கிடைக்கல. என்ன காரணம்னா மனசை சுத்தம் பண்ணாமல் பகவான் ஆராதனம் பண்ணினேன். நான் இதை சொல்லுற போதெல்லாம் நினைச்சேன், ருஷாந்த பிராகீனம் குலகதக கஸ்தே பலமிதின்னு கேட்கிறார் பட்டத்திலே இரண்டு சொல்ற போது. கோபத்தால் ஹி வாஸ் பிளைண்டட் பை ஆங்கர். ருஷாந்த பிராகீனம், ஒரு ராவணன்ட்ட ஒரு காமம், இரண்டகிஷ்பட்ட கோபம், சூரபத்மன்ட்ட அகங்காரம், துரியோதன்ட்ட லோபம். ஒவ்வொருத்தையும் ஒரு ஒரு பெரிய தோஷம்தான் இருந்தது. இவாழ்கிட்ட இருந்த தபஸ் இந்த அவலேஷம் கூட நமக்கு இல்லை. ஆனால் இவாழ்கிட்ட இருந்த அத்தனை தோஷங்களும் இருக்குது. இதை தவிர புதுஷா பல தோஷங்களும் நம்ம இடத்துல இருக்குது. பகவானாக பார்த்து நம்மளை கை கொடுத்து தூக்கி விட்டால் ஒழிய நாம் கரையறத்துக்கு மார்க்கம் ஏது. அதனால்தான் ஸ்ரீதர் ஐயவாளுங்கிற மகான் சுமார் 300 வருஷம் முன்னாடி போதேந்திராளுக்கு கான்டெம்பரரியாக இருந்த பரமேஸ்வர அவதார ஸ்வரூபமான பிரபு அவா சொன்னா, சிவநாமத்தை சித்தாந்தம் பண்ணுறதுக்காக வந்த பிரபு அவா சொன்னா, என் மனசு ரொம்ப அழுக்காக இருக்கு, அந்த அழுக்கான மனசில் நீ உள்ள புகுந்து சுத்தம் பண்ணும் பரமேஸ்வரா, உங்கள் அழுக்கு மனசில் இருக்கக்கூடிய அழுக்கு வெளியில் போகட்டும், அப்புறமா வரேன்னு நீ சொல்லப்படாது. அதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் சொன்னார். அந்த திருஷ்டாந்தத்துக்கு பரமேஸ்வரனால் கூட மறுப்பே சொல்ல முடியல, இன்னி மட்டும் மறுப்பு சொல்ல முடியல. பழைய காலத்தில் ஓட்டோட சொல்லலாம், ஏதோ ஒரு காமராறேன்னு சொல்லக்கூடிய ரூமில் போட்டு வச்சுருப்பார். அங்கே போய் ஏதோ ஒரு வஸ்துவை தேடி இருக்க வேண்டியிருக்கு. ஒரு தீபத்தை, அந்த காலத்து 300 வருஷம் முன்னாடி மின் சக்தியெல்லாம் கிடையாது, ஒரு தீபத்தை ஏற்றிட்டு போனால் தீபத்துடைய வெளிச்சத்தில் எந்தெந்த வஸ்து எங்கே இருக்குன்னு தெரியறது, இருட்டு போயிடுறது. தீபத்தை ஏற்றிட்டு போன உடனே இருட்டு போயிடுறது. எந்த தீபமாவது சொல்லியிருக்கா, இருட்டு வெளியில் போகட்டும் அப்புறம் நான் உள்ள வரேன்னு தீபம் சொல்லியிருக்கா? அந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அசுத்தி அழுக்கு போகட்டும் அப்புறம் நான் வரேன்னு நீ சொல்லப்படாது. மாலின்யாபிமானசேமே விஷப்பிரபோதேகி சுத்தம் தீபோ கிருகே கிம் திமிரோ பருத்தே நாயாதி தற்கின்ன பரிஷ்கரோதி. அதனால்தான் கபிலோபாக்கியானம் சொல்கிற போது பட்டத்திரியும் சொன்னாள், அஷ்டாங்க யோகம் எதுக்காக நாள், மனசை சுத்தம் பண்ணுறதுக்காக அஷ்டாங்க யோகம். மனசு சுத்தமானப்புறம் ஆசனம், யமம் நியமம் ஆசனம், பிராணாயாமம், தாரணா தியானம் சமாதி, எப்படி பிரத்யாகாரம் தாரணா தியானம் சமாதிங்கிற 8 விதமான யோகங்கள் மனசு சுத்தமானப்புறம் அனுஷ்டானம் பண்ணால்தான் கொடுக்க வேண்டிய பலத்தை கொடுக்கும்.
முதல்ல அஷ்டாங்க யோகத்தால் மனசை சுத்தம் பண்ணிக்கணும். தாயாருக்கு கபிலமூர்த்தி உபதேசம் பண்ணுற போது சொன்னார், விமலமதிருபாத்தைகி ஆசனாத்யைர் மதங்கம் கருட சமதிரூடம் திவ்யபூஷாயுதாங்கம் ருச்சிதுதிதமாலம் ஷீலயதானுவேலம் கபிலதனுரிதித்வம் தேவஹூத்யை நகாதீஹி. இந்த ராவணுடைய ராஜ்யத்தில் அவருடைய கிரகத்தில் இருக்கிற சம்பத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டால் சிவா சிவாராதனத்துடைய பலன் நமக்கு கொட்டி கிடக்கான். இந்த ரெண்டு ஸ்லோகங்களையும் தனோ பாராயணம் பண்ணி வந்தால் ஐஸ்வர்யம் நன்னா கிடைக்கும்னு தெரிவாள்லாம் ஒரு பலன் சொல்லுவா. அதை விட சொந்த பலன் பகவான்கிட்ட போய் பிரார்த்திக்க வேண்டியது, இந்த பணத்தால் லௌகிகமாக இருக்கக்கூடிய லாபத்தால் என்னை ஏமாற்றிவிடாதே, உன் சரணத்தில் பக்தியை கொடு, மனசில் தூய்மையை கொடுன்னு பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும். இந்த கட்டத்தில் யாகி வைஸ்ரவணே லக்ஷ்மீகி யாச்சேந்திரே ஹரிவாகனே சாராவண கிரகே சர்வா நித்யமேவானபாயினி யாச்சராஜ்ய குபேரஸ்ய யமஸ்ய வருணஸ்ய வா தாதிருஷீ தத் விசிஷ்ட வா ருத்தி ரக்ஷோ கிரகேஷ்பிகே. இந்த கட்டத்தோடு இன்னைக்கு பூர்த்தி பண்ணிண்டு பரமேஸ்வரனை ஆராதனம் பண்ண ராவணனை போல ஆராதன பலம் கிடைக்கட்டும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய தோஷம் நமக்கு வரவேண்டாம். சித்தசுத்தியோடு ஆராதனம் பண்ணி பரமேஸ்வர அனுகிரகத்துக்கும் ஈஸ்வர கிருபைக்கும் நாம் எல்லாம் பாத்திரமாகும்படியா பகவான் அனுகிரகம் பண்ண வந்து பிரார்த்திச்சு இப்போ பூர்த்தி பிடிக்கிறது. நாளைக்கு சீதையா அசோகவனத்தை பார்க்க போகிறாள். ரெண்டு சர்க்கங்கள் 15-16 கொட்டிருக்கார் வால்மீகி. எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையிறது. ஐ நிஜகுங் கிருதி மாத்திர நிராகிருத்த தூம்ர விலோச்சன தூம்ரசதே சமர விசோஷித சோனித பீஜ சமுத்பவசோனித பீஜலதே சிவ சிவ சும்ப நிஷும்ப மகாஹவ தர்பித பூத பிசாச்சரதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே தனுரனுசங்கரணக்ஷணசங்க பரிஸ்புரதங்கநடத் கடகே கனகபிஷங்க பிஷத் கனிஷங்கரசத் பட்டசுங்க கதாவடுகே கிருதச்சதுரங்க பலக்ஷிதிரங்க கடத் பகுரங்கரடத் பட்டுகே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே கோஷகுலதோஷகரவேஷமுபயாந்தம் பூஷசதூஷக விபூஷணகணாட்யம் புக்திமபி முக்திமதி பக்திசுததானம் வாதபுரநாதமிமமாதனுஹிருதப்ஜே ப்ராஹ்மே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹி சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைதசம் சேவக ரோகஹர்த்ரே பாதாலயாதீஷ நமோ நமஸ்தே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதயே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யவீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மஹீம் மஹீஷாஹ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீராமச்சந்திரஹ சிதபாரிஜாதகா சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதா முகாம்போருக சஞ்சரீகா நிரந்தரம் மங்களமாதனோது. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனவா பிரகதே ஸ்வபாவாத் க
கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணா ஏதி சமர்ப்பயாமி துதியம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமலே ரதிம் மே எச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்து தே விசர்க பிந்து மாத்ராஶ்ச பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்கேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரஜே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகே சரணம். Thank you.